कल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने हरे कृष्णा। श्री अद्वैत गदाधर श्रीवासादि हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे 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 कृष्ण। हरे कृष्णा माताजी, हरे कृष्णा। உங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, சரி, ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்கலையா? ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு விட்டு விட்டு கேக்குது. ஓகே, நான் ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சத். ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. அத்தியாயம் 16, அதாவது தெய்வீக மற்றும் அசூர குணங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதோட இயல்பு நம்ம போன வாரம் பார்த்தோம், வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு முழுமையா பார்க்க முடியல, அதுக்கெல்லாம் அவங்க 8 மணி கிளாஸ் வந்ததுனால கொஞ்சம் நம்ம ஸ்டாப் பண்ண வேண்டியதா இருந்தது. சரி, அதே 1வது ஸ்லோகத்துல இருந்து அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சரி, 16வது அத்தியாயம் ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். மொத்தம் 24 பதம் தான் இதுல பார்க்க போறோம். 1ல இருந்து 6வது பதம் வரைக்கும் தெய்வீக குணங்கள், அசூர குணங்கள் இயல்பை பத்தி நம்ம பார்க்க போறோம். அசூர குணங்கள் 6 தான், தெய்வீகமான குணங்கள் 26 குணங்கள். ஆனா இந்த அத்தியாயத்துல 1, 2, 3 ஸ்லோகம் வரைக்கும் தான் பகவான் 26 குணங்களை பத்தி சொல்லுவார். அதுக்கப்புறம் 4வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்லுவார். 5, 6 பாத்தீங்கன்னா அசுர குணங்கள் என்ன அப்படின்றது நம்ம தெரிய வரும். 6 ஸ்லோகம் சொல்லுவார், 6 குணங்களை பத்தி சொல்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் இந்த அத்தியாயம் முடிக்க வரைக்கும் பாத்தீங்கன்னா அசுர குணங்களை பத்தி சொல்லுவார். ஏன்னா நமக்கு எல்லாருக்குள்ளேயும் அசுர குணங்கள் இருக்கு, அதிகமா இருக்கு. கம்மின்னு சொல்ல முடியாது, அதிகமா இருக்கு. நமக்கு தெரியாம இருக்கிறோம். அசுர குணங்கள்னா என்ன நம்ம தெரியாம இருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப நம்ம ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்கிறோம்னு நினைச்சீங்களேன். ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம், மன்னிப்பு கேட்கறோம்னாவே மன்னிப்புன்னாவே அசுர குணம் தான். செஞ்ச தப்ப நாம உணர்ந்துட்டு நம்ம மன்னிப்பு கேட்கிறோம், அது அசுர குணத்துல நம்ம இருக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். இல்ல நான் மனுஷன்தான், அது இயற்கை, சாதாரணமா தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னாவே அது அசுர குணம் தான். அது தெய்வீக குணத்துல இருக்கும்போது அந்த தவறு வராது. அதே மாதிரி இந்த குணங்கள், முக்குணங்கள்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அசுரத்தனம் வரும். அசுரத்தனம் கண்டிப்பா வரும். அது நம்ம இது வரைக்கும் தெரியாம இருந்தோம். அதான் ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்குறார். அப்போ நம்ம என்னெல்லாம் செய்யறோன்றத இந்த அத்தியாயம் நிறைய புரிஞ்சுக்க போறோம். இனி வர அத்தியாயம் ஃபுல்லா அதுதான். நம்ம எந்த இடத்துலாம் தப்பு பண்றோன்றத அதை புரிஞ்சுக்கிட்டு நாம அதை செயல்பட ஆரம்பிப்போம். அதை நிறுத்தணும், சுத்த சத்துவத்துல டிராவல் ஆகணும், குறைஞ்சபட்ச சத்துவத்துல நம்ம போகணும் அப்படின்னு நினைப்போம். அதை பத்தி தான் இந்த அத்தியாயம் ஃபுல்லா விளக்குறாரு.
அசுர இயல்புகள் என்ன அப்படின்னா 7ல இருந்து 20 பதம் வரைக்கும் நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்ற, நம்முடைய மனோநிலை எப்படி இருக்குன்ற, குணங்கள் எப்படி இருக்குன்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து புரிய வரும். இல்ல நம்ம ஒரு சின்ன விஷயம் கூட அது பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனா அதுதான் ஆரம்பம். அசுர குணத்துக்கு அதுதான் ஆரம்பம். ஆனா இந்த கலிகாலத்துல அது செய்யாம இருக்கவும் முடியாது. நாம விட்டால் நம்ம இருக்க சமுதாயம் நம்மளை விடாது, தூண்டிக்கிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ண எப்படின்றது அழகா சொல்ல போற இந்த அத்தியாயத்துல பகவான். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. தேர்வு செய்தல் 21, 24. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 விதமான, அதாவது நரகத்துக்குள்ள கதவு. கோபம், அதாவது காமம், கோபம், பேராசை. இந்த 3மே ரசோகுணம், தமோ குணம் தான். இதுதான் நரகத்துக்கு போற வழி. அது காமம் சாதாரணமா வந்துடாது, மோகத்தால் தான் வரும். இல்லைங்களா? அது நம்ம குழந்தை மேல லவ் பண்றோம், மனைவி மேல லவ் பண்றோம், கணவர் மேல லவ் பண்றோம், சமுதாயத்து மேல லவ் பண்றோம், ஏன் பகவான் மேல லவ் பண்றோம். பகவான் மேல லவ் பண்ணா கூட காமம் வரும். இது எங்க புதுசா இருக்குங்க அப்படின்னு. உண்மைதான். பகவான் மேல நம்ம அது வந்து மோகமா நம்ம பக்தி கொடுத்தோம்னா கண்மூடித்தனமா பக்தி கொடுப்போம். சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணவே மாட்டோம். சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணவே மாட்டோம். கடாமுடான்னு விரதம் இருப்போம், கடாமுடான்னு காவடி தூக்குவோம், கடாமுடி அங்கங்க குத்திப்போம், அங்கங்க குத்திட்டு போவோம், என்னென்னமோ செய்வோம். அதெல்லாம் பகவான் எங்கேயுமே சொல்லல. இதெல்லாம் எங்க வரும் தெரியுமா? மோக பக்தியில் தான் வரும். எப்படியாவது முக்தி அடைஞ்சிடணும் அப்படின்னு போவாங்க. அதுதான் பகவான் சொல்றாரு. அந்த மோக பக்தியோட கொடுக்காதீங்க எனக்குன்றார். எதுக்காக வந்து வாழுறீங்க? சேவை பண்ற மனப்பான்மையோட வாழுங்க, அவ்வளவுதான். எதிர்பார்ப்பு இல்லாம வாழுங்கன்றார். இந்த அத்தியாயத்துல அதான் சொல்றாரு. நம்ம நினைக்கிறோம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம். சில பேர் பாத்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன். இப்ப ஏதோ ஒரு மலை மேல ஏறணும்னு நினைக்கிறீங்களா? மலை மேல ஒரு கோவில் இருக்கு, பகவானோட கோவில் இருக்கு அப்படின்னா, இங்கிருந்து மலை மேல ஏறி போய் கோவிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அந்த காலத்துல ஏறினாங்க. காரணம் அப்ப வசதிகள் இல்லை, அதனால ஏறினாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இது வரைக்கும் தான் ஏற முடியும். எல்லாராலும் ஏற முடியுமா? அது அது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. இங்க இருந்து நடபாதை போவாங்க, ஏகப்பட்டதும் நடப்பாக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு மலைகள் மேலதான் சாஸ்திரம் என்ன சொல்றதோ அது மாதிரிதான் நம்ம ஃபாலோ பண்ணோம். இப்ப நம்ம திருவண்ணாமலை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கிரிவலம் போவாங்க. அது கண்டிப்பா போயே ஆகணும். ஏன்னா அந்த மலையாண்ட அவ்வளவு பிரசித்தி இருக்கு, அதுல அவ்வளவு ஒரு எனர்ஜி இருக்கு. கோவர்த்தன மலை போறோம், கோவர்த்தன மலையில பகவானுடைய இது அது. அங்க போறோம்னா அந்த இடத்துல நாம கிரிவலம் போற காரணம் அது வந்து சாஸ்திரம் இருக்கு, சம்பிரதாயம் சொல்லுது, சாஸ்திரம் சொல்லுது. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இது வரைக்கும் தான் போனோம். எல்லா மலையிலும் ஏறுறது, எல்லா மலையிலும் சுத்தி வர்றது, எல்லா மலையும் பண்றது, அதெல்லாம் வந்து சொல்லப்படாத விஷயங்களை செய்யக்கூடாது. அது எங்க வரும்னா மோகம் தான் வரும். அதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்குறாரு. பாப்போமா? அனைவருக்கும் தேர்வுக்கான வாய்ப்புகள் கொடுக்குறாரு. அது எப்படின்னு பார்ப்போம். இந்த அத்தியாயத்துல 21 24 பதம் வரைக்கும் பார்ப்போம். இப்போ 1ல இருந்து 6வது ஸ்லோகம் வரைக்கும் தெய்வீக அசுர குணங்களை பத்தி பார்க்க போறோம். இப்ப தெய்வீக அசுர குணங்கள் சொல்ல போதே பாத்தீங்கன்னா, இது சாஸ்திரத்திலேயே ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்லப்பட்டிருக்காங்கன்னா, இரண்டுமே நமக்குள்ளதான் இருக்குன்றாங்க. சாஸ்திரம் அதான் சொல்லுது, இரண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு. ஒரே ஆளு சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான்னா 4 வேதங்களை படிக்க அதாவது அந்த செயல்பாடு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. வேதத்தை படிக்கிற சாராம்சம் வந்துடும், உபநிஷங்கள். அதே மாதிரி பகவானுடைய லீலை, அவருடைய வைபவம், இதெல்லாம் நம்ம படிக்க படிக்க அந்த சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், இதுவே வேதம் தான் நமக்கு. சில பேர் வேதத்தை படிச்சு கூட நம்ம வந்து அந்த அசுர குணத்துக்கு போவாங்க, நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு கூட காலையில ஒரு பிராமணன் எனக்கு போன் பண்ணார். அவர் வந்து இப்ப நம்ம வந்து வடக்கு தெற்குன்றோம், அதே மாதிரி பட்டம் போடுறது, நாமம் போடுறது, இந்த மாதிரி நாம பிரிச்சு வச்சுட்டு இருக்கோம். தெரியாம பண்ணிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. நாமன்னா ஒண்ணு, பட்டனா ஒண்ணு இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவங்க தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறாங்க பிராமணர்லயே. அப்ப அவரு என்ன சொல்றாருன்னா,
பிரபு எனக்கு ஒரு டவுட் இருக்கு, என் கூட என் ஃப்ரெண்டு வந்தாரு, நீ கோவிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல துளசி வந்து எடுத்துன்னு போய் கொடுக்குறாரு அப்படின்னு. இத்தனைக்கு பிராமின்ங்க, பக்கா பிராமின், ஊனல் போட்டிருக்காரு. வருஷம் மாசம் மாசம் அவர் வந்து பாத்தீங்கன்னா திதி கொடுக்குறாரு தந்தையாருக்கு, தாயாருக்கு வந்து திதி கொடுத்துட்டு இருக்காரு, அமாவாசை அமாவாசை கொடுத்துட்டு இருக்காரு, தர்ப்பணம் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா காலையில துளசி தாயாரை பத்தி கேட்கிறாரு, துளசி தாயாருக்கு தான் கொடுக்கணுமா விஷ்ணுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. கிருஷ்ணர் தான் துளசி வந்து பிரசித்தியாச்சு, ராமபிரானுக்கு துளசி கொடுக்கணுமான்னு கேட்கிறாரு. எப்படி இருக்கு பாரு, அவர் எந்த மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்காரு பாருங்க. சோ அந்த மாதிரி வேதத்தை படிக்கல, அந்த விஞ்ஞானத்தை உணரல. அப்ப அதுக்குள்ளேயும் அசுரம் இருக்கு இல்லையா, அசுரத்தன்மை இருக்கு இல்லையா. அவர் பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும், நல்ல ஒரு வருமானம் இருக்கு, நல்ல இடத்துல இருக்காங்க, 2 பேரும் ஐடிபியில் இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வெங்காயம் போட்டு சாப்பிடுறாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அது ஏதோ ஒரு வகையில இதாயிடுச்சு, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, பகவானுக்கு ஆஃபர் பண்ண மாட்டாங்க. இது ஒரு ஒண்ணு கேட்டா பிராமின்றாங்க, அந்த மாதிரி செயல்படுறாங்க இப்பவும். சோ அது ஏன், அது வேதத்தை உணரல இல்லைங்களா. நான் பிராமின் எப்படி எப்படியோ இருக்காங்க, அது வேற விஷயம். ஒரு பிராமணா இருந்து அது மாதிரி செயல்படணும், அது ஆச்சாரத்தா இருக்கணும் இல்லைங்களா. சோ அந்த மாதிரிலாம் இருக்கு. எதுக்குள்ள எப்படி சொல்ல வரேன்னா, அசூரத்தன்மை நமக்குள்ளதான் இருக்கு, தெய்வீகத்தன்மை நமக்குள்ளதான் இருக்கு. அது எப்படி வரும்னா, நம்ம தந்தையார், பெரியார், முப்பாட்டனார், பாட்டனார் இவங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் சொல்லிதான் வரணும்னு அவசியமே இல்லை. நாம உள்வாங்கி வேதத்தை படிக்கணும். இதே நம்ம தாய் தந்தரை என்ன சொல்றாங்க, நம்ம முன்னோர்கள் இப்படிதான் செஞ்சோம், இப்படிதான் ஃபாலோ பண்ணணும், முன்னோர்கள் எப்படி எப்படியா செஞ்சிருப்பாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய வேதம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. வேதத்தை ஃபாலோ பண்ண முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, தப்பு இல்லை. அப்ப வேதத்தை உணர்ந்து நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா அதுல மாற்றம் இருக்கும், அந்த மாற்றத்தை உணர்ந்து நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றாருன்னா, எல்லா ஜீவராசி இதயத்துல நான் இருக்கிறேன்ற, எல்லா ஜீவராசி இதயத்துல நான் இருக்கேன்ற. நம்ம வைபவத்துல பார்த்தோம், 10வது அத்தியாயத்துல பார்த்தோம். அப்படி எங்க ஆணு பெண்ணு நமக்கு டிஃபரெண்ட் பாக்குறோம் இல்லைங்களா. அதே மாதிரி இவன் இந்த ஜாதி, இவன் இந்த மதம், அந்த மதம், நம்ம வேற்றுமை பார்க்கிறோம், பார்க்க கூடாது. அதுவே அதர்மம் தான், அதுவே அசூர குணம் தான், அதுவே அசூர குணம் தான். சத்திரியன், சூத்திரன், பிராமணன், வைசியன், இது ஜாதி கிடையாது. நீ செய்ய வேண்டிய செயலுக்கான அங்கீகாரம் அது, அதுதான் சொல்லணும். இது ஜாதின்னு சொல்லவே கூடாது, அதுதான் வேதம் சொல்லுது, பகவான் சொல்றது அதுதான். அப்ப நம்ம ஜாதின்னு ஒண்ணு ஒதுக்க ஆரம்பிக்கும் போது தனித்தனியா பிரிவில் வருது நம்ம இல்லைங்களா. இதுதான் பகவத்கீதை சொல்லுது. இப்ப ரெண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு, அப்ப நம்ம எப்படி செயல்படணும்னு பாருங்க சரிங்களா. அதுதான் பகவான் ஒரு ஒரு ஸ்லோகத்திலே ரொம்ப அழகா சொல்ல போறார். இப்ப வந்து இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள் 26 குணங்கள் இந்த மனித பிறவிக்கு எல்லாருக்கும் உண்டு, சத்திரனுக்கு உண்டு, சூத்திரனுக்கு, பிராமனுக்கு உண்டு, வைசியனுக்கு உண்டு. இந்த 26 குணங்களும் உண்டு, அசுர குணங்கள் 6 குணமும் உண்டு. இவனுக்கு தான் இந்த குணம், டேய் நீ சூத்திரனா உனக்கு 6 குணம் மட்டும்தான், டேய் நீ பிராமணனா உனக்கு 26 குணம் தான், நீ சத்திரனா உனக்கு 26 குணம் சொல்லல, எல்லாருக்கும் ஒண்ணுதான் இல்லைங்களா. இதை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். அப்போமா 3 அத்தியாயம், அதாவது 3 ஸ்லோகத்தை சொல்றார். அந்த 3 ஸ்லோகத்திலையும் பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு ஒரு ஒரு மாதிரி. இந்த 26 தெய்வீக குணத்துல எதையாவது ஒரு குணத்தை நம்ம புடிச்சுக்கிட்டா போதும், அந்த 25ம் பின்னாடியே வந்துடும், நம்ம பின்னாடியே ஓடிடும். அது என்னன்றது நம்ம போன வாரம் படிச்சிருக்கோம், இருந்தாலும் முதல்ல இருந்து பார்ப்போம். ஸ்லோகம் படிக்கிட்டோம், அதுக்கப்புறம் விளக்கம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யாராவது படிக்கிறதா படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 16 தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்வ சம்சுத்தி ஞான யோக வியவஸ்திதிஹி தியானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்தபஹார்ஜவம் அகிம்சா சத்யம் அக்ரோதஸ் யாக சாந்திர் அபைஷுனம் தயா பூதேஷ்வலோலுப்த்வம் மாத்தவம் ஹரீர் அச்சாபலம் तेज क्षमा त्रुटि शौचम
अत्रोहो नादिमानिता भवन्ति संवदं दैवीम् अभिजातस्य भारत. हरे कृष्ण प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தரமான முழுமுதல் கடவுள் கூறினார், அச்சமின்மை எனது நிலையை தூய்மைப்படுத்துகிறது. தனது நிலையை தூய்மைப்படுத்துகிறது. இப்ப அச்சமின்மை என்பது சொல்றது பாத்தீங்கன்னா, பயம் பயம் இருந்தாவே நம்ம அந்த முக்குணங்கள் உள்ள போயிட்டோம். முக்குணங்களுக்குள்ள நம்ம உள்ள போயிட்டோம். எதிர்பார்ப்பு இருக்கிறனால்தான் நம்ம என்ன பண்றோம்னா, எதிர்பார்ப்புனா பயம் வந்துடும். எதிர்பார்த்து இருக்கிறோம், ஒரு காரியம் நடக்கணும், ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னாவே எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம அந்த பயம் வந்துடும். அப்புறம் எங்க அச்சமின்மை வரக்கூடும்? அந்த எப்படி அச்சம் வரதான் செய்யும். அப்போ அந்த பயம் இருக்கக்கூடாது. நமக்கு எந்த பயமும் இருக்கக்கூடாது. சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி நான் காலையில எழுந்துக்கும் போதே பாத்தீங்கன்னா பயந்து தான் எழுந்துப்பேன். பயந்துன்னா இன்னைக்கு என்ன செய்யலாம், இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது, இன்னும் இதை செஞ்சா ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லைன்னா நம்ம யாராவது கேட்பாங்களா, இதை செய்வாங்களா, அதை செய்வாங்களான்னு காலைல திங்க் பண்ணி எழுந்துப்போம். நிறைய பேருக்கு அப்படிதான் இருக்கும், இயல்பா அப்படி இருக்கும். நீங்க ஆபீஸ்ல எந்த ஒர்க் இருக்கும், இந்த டென்ஷன் இருக்கும், ஏதாவது டென்ஷன் வச்சு காலைல எழுந்துப்போம். அந்த பயம், நம்பிக்கை இல்லை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படி இப்படி நினைச்சுக்கிட்டே எழுந்துப்போம் நாம, இல்லைங்களா? சோ இது என்ன சொல்றதுன்னா, அது அந்த பயம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா தெய்வீக குணம் போயிடும் நம்மளை விட்டு. பயப்படக்கூடாது, எல்லா விஷயமும் பயப்படக்கூடாது. நம்பிக்கை இருந்துன்னா கண்டிப்பா செய்ய முடியும். இன்னைக்கு இந்த பொழுது என்னால நம்பிக்கையா செயல்பட முடியும் அப்படின்னு நம்பிக்கையா இருக்கணும். அதுதான் சாயங்காலம் நைட்டு படுக்கும் போது பகவானுக்கு ஸ்லோகம் சொல்லி எல்லா பலனுமே அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நிம்மதியா தூங்கணும். காலை எழுந்துக்கும் போது பாத்தீங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, அவ்வளவுதான். பகவான் நினைச்சு எழுந்துக்கணும், எதை நினைச்சிட முடியாது. அந்த பயம் வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பாத்தீங்கன்னா அந்த தெய்வீக குணங்கள் நம்ம கிட்ட இருக்காது. அச்சம், பயப்படக்கூடாது, இல்லைங்களா? அதே மாதிரி தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். நம்ம நிலைமை என்ன, நம்ம நிலை அப்படின்னு பாத்துங்க. முதல்ல நம்ம நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிறப்பாலும் அதெல்லாம் சொல்ல வேண்டாம். நம்ம எந்த நிலையில இருக்கிறோமோ அந்த நிலையை நாம தூய்மைப்படுத்திக்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட நிலையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சத்திர வேலை செய்யறோமா, சூத்திர வேலை செய்யறோமா, பிராமண வேலை செய்யறோமா, இல்ல வைஷ்ணவ வேலை செய்யறோமா? சோ எந்த நிலையில நம்ம இருந்தாலும் அந்த நிலையை நாம தூய்மைப்படுத்துறோம். அது தூய்மைனா நம்ம கடமையை என்னன்னு செய்யணும், நம்ம கடமையை என்னன்னு செய்யணும், இல்லைங்களா? ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்யணும். நம்ம என்ன பண்ணுவோம், வேதங்களை படிப்போம், உபநேசங்களை படிப்போம், சாஸ்திரங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிப்போம், இல்லைங்களா? அப்ப அந்த ஞானத்தை விருத்தி செய்யணும். அப்ப வேதங்களை படிக்கிற மட்டும் போதுமா? நம்ம அதாவது குருமார்கள், நம்மளோட குருமார்கள் இருக்காங்க. ஜெயபத்க சுவாமி மகாராஜா இருக்கிறார், சில பிரபுபாதா இருக்கிறார். சில பிரபுபாதா இப்ப அவரு பகவான் கிட்ட போயிட்டார். இப்ப இருக்கிற ஜெயபத்க சுவாமி இருக்கார், நம்ம கோயில் நிர்வாகி இருக்கிறாங்க, நம்ம ஒரு ஆதிசங்கர் இருக்கார், நம்ம ராமானுஜ ஆச்சாரிகள் அந்த இதுல வராங்க. எவ்வளவு ஆச்சாரிகள் இருக்காங்க. சோ அந்த குருசீத பரம்பரை வர ஆச்சாரிகள் இருந்து அந்த ஞானத்தை நம்ம விருத்தி செய்யணும், இல்லைங்களா? அதே மாதிரி தானம். நம்ம தானத்தை பாத்தீங்கன்னா இன்னும் நான் அடுத்த அத்தியாயம் விரிவா பார்ப்போம். இருந்தாலும் ஒரு சொல்லிடலாம். தானத்துக்கும் தர்மத்துக்கும் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், டிஃபரெண்ட் இருக்குன்னு சொல்லுவோம். தானம் நம்மளை பந்தப்படுத்தும், தர்மம்ன்றது நம்மளை முக்தி கொடுக்கும். தர்மம் நம்மளை முக்தி கொடுக்கும், தானம் நம்மளை முக்தி கொடுக்காது. நம்ம பாவத்தை மட்டும்தான் போக்கும். தானம் நம்ம பாவத்தை போக்கும், தர்மம் நம்மளை முக்தி கொடுக்கும். அப்ப பாவம் முக்கியம், தர்மம் முக்கியமா, அப்ப தானம் முக்கியமா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. சரி, அப்ப தர்மத்தை நம்ம முக்தி கிடைக்கணும்னா அது எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்ப நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாமே நான் சம்பாதிச்சது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தானம். இந்த உடல் பகவானுடையது, உள்ள இருக்கிற ஆத்மா பகவானுடையது, இந்த செயல் என்ன செய்ய வைக்கிறதே பகவானுடைய செயல் தான். அப்ப கிடைச்ச பணம் எல்லாம் பகவானுடையது தான். அவருடைய பணத்தை என்னுடைய மூலியமா நான் எடுத்து கொடுக்குறேன், அவ்வளவுதான். அந்த என்னுடையன்னு சொல்ல கூட தப்புன்ற வேதம். அவருடைய பணத்தை நான் எடுத்து கொடுக்குறேன், அவ்வளவுதான். அப்ப அதுதான் தர்மம் சொல்லப்படுது. இது நான் சம்பாரிச்சது, இது என்னுடைய சொத்து, என்னுடைய பணம் அப்படின்னு நினைச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல பந்தப்படுவோம். கண்டிப்பா அது தானமே கிடையாது, அது தர்மமே கிடையாது. தானம் தான், தர்மமே கிடையாது. அப்போ நம்மளுடைய பாவங்கள் கொஞ்சமா குறையுமே தவிர முக்தி கிடைக்காது.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த தானம் கொடுக்கும் போதே கூட ரொம்ப ஜாகிரதையா கொடுக்கணும். தானம் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். பொருள் தானத்தை யாருக்குமே கொடுக்க கூடாது இந்த கலிகாலத்துல. அந்த காலத்துல கொடுத்தோம், நகை கொடுப்போம், பொற்காசுகள் கொடுப்போம், நிறைய பணம் கொடுப்போம், நிறைய இதெல்லாம் கொடுப்போம். அது அந்த காலம். இந்த காலத்துல அது மாதிரி கொடுக்க கூடாது. கொடுத்தோம்னா அந்த ஆத்மா அந்த பணத்தை ஒழுங்கான வழியில செலவு பண்ணாங்கன்னா நீங்க தப்பிச்சீங்க, கொடுத்தவங்க தப்பிச்சீங்க. அவங்க தவறான வழியில செலவு பண்ணி அதை பாவத்தை உண்டு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தானம் கொடுத்த ஆளுங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் சேர்த்துட்டாங்க இல்லையா, அந்த பாவத்தை அவங்களுக்கு அவங்க பாவம் செஞ்சிட்டாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நாம தான். ஏன்னா அவன் பணம் கொடுத்தோம் இல்லையா, நம்ம தானம் கொடுத்தோம் இல்லையா, அந்த தானத்தை வச்சு அவன் பாவம் பண்ணிட்டான். அப்போ உங்களுக்கும் சரி பாதி வரும். இது நான் சொல்லல, கருடோபுராணம் சொல்லுது. புராணம் கருடோபுராணத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. அப்போ கொடுக்கிற ஆளுங்க கிளீனா இருக்கணும், வாங்குற ஆளுங்களும் கிளீனா இருக்கணும். வாங்குற ஆளுக்கு தகுதியான முதல்ல பார்க்கணும். தானத்தை வாங்கி தகுதியான முதல்ல பார்க்கணும். தகுதி இல்லாததுக்கு தானம் கொடுத்தாவே நாம க்ளோஸ், நமக்கு அந்த பாவம் வந்து சேர்ந்துடும். அதனால தானம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா கொடுக்கணும். நம்ம வீட்டுல வர வச்சு கொடுக்குற தானம் கிடையாது. யாராவது வீட்டுல வந்துட்டு கொடுக்குற தானம், அது வந்து தானம், தர்மம் கிடையாது அது. இப்ப நிறைய பேர் வீட்டுங்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஃபேமிலியே போறாங்கன்னா அந்த வீட்டுல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு வேட்டி சட்டத்தை கொடுப்பாங்க, அது மாதிரி ஒரு பிளவுஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு சேலை கொடுப்பாங்க, இல்லைன்னா பிளவுஸ் கொடுப்பாங்க. அது உத்தமமான செயல் தான். அது தானம். அது உன்னுடைய பாவத்தை தான் போகும். ஆனா முத்தி கிடைக்காது. முத்தி கிடைக்கணும்னா அவங்க வீட்டுல போய் கொடுக்கணும். யார் வீட்டுல போய் அவங்க யாரு தானம் வாங்குறாங்களோ அவங்க இடத்துல போய் தேடி கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதுதான் தர்மம். இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும். இதுதான் தானத்துக்கும் தர்மத்துக்குள்ள வித்தியாசமே. அதனால நம்ம தானம் கொடுக்கறது சிறந்ததா, தர்மம் பண்றது சிறந்ததா அப்படின்னு. தர்மமும் ஒண்ணுதான், தானமும் ஒண்ணுதான் நம்ம தமிழ் வழக்கப்படி பாத்தீங்கன்னா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தானம் நம்மளை பந்தப்படுத்தும், தர்மம் நம்மளை முத்தி கொடுக்கும். இதை புரிஞ்சுக்கணும். சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு எங்கிருந்து வரும் பாத்தீங்கன்னா, நம்ம கடமையை நாம சரிவர பண்ணணும். நம்ம கடமையை சரிவர பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்கா சுய கட்டுப்பாடு வந்துடும். நம்ம பிள்ளையை நல்லபடியா வளர்க்கணும். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தைய பெற்றோம், நல்லபடியா வளர்க்கணும். அவங்க நல்ல வேத பாடசாலை கொண்டு போய் சேர்க்கணும். அவங்க கண்டிப்பா திருமணம் பண்ணணும், நல்ல இடத்துல உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கணும். அது நம்ம வேலை, அதோட முடிஞ்சிச்சு. அப்ப அந்த கடமையை சரிவர பண்றான் பாத்தீங்களா, ஆட்டோமேட்டிக்கா அந்த சுய கட்டுப்பாடு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது இல்லைங்களா? இதை பத்தி சில பிரபுபாதா கொடுக்க போறாரு, இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்க போறாரு. யாகம் செய்தல். யாகம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா 2 விதமான யாகங்கள் இருக்கு. ஒண்ணு நம்ம கடமை, அதை சுய கட்டுப்பாடு செய்யும் போது தான் அந்த யாகம் வரும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். யாகம் செய்யறது 2 விதமான யாகம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடமையே யாக சக்கரம், அது யாகம் தான். அதுவும் அதே பகவானுக்கு செய்யறதும் யாகம் தான். தனக்குன்னு செய்யும் போது பாத்தீங்கன்னா அது யாகமே கிடையாது. குடும்ப விருத்தி அடையணும், நல்லபடியா வளரணும் அப்படின்னு நினைக்கும் போது யாகம் பண்ணுவாங்க. லட்சுமி யாகம் பண்ணுவாங்க, கணபதி யாகம் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு யாகம் வீட்டுல வச்சு பண்றாங்க. நல்ல செயல் தான் அது. அது பகவானுக்காக செய்யணும், அது நமக்காக செய்யக்கூடாது. நமக்காக செஞ்சோம்னா அது வந்து பாத்தீங்கன்னா அது யாகமே கிடையாது, அது சுயநலத்தோட செய்யற யாகம் அது. இதுவும் இந்த அத்தியாயத்துல விளக்க படிப்போம். வேதங்களை கற்றல். வேதங்களை கற்றல்னும் போது பாத்தீங்கன்னா நம்ம நிறைய உபநேசங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த வேதம் வந்துடும். இப்ப நான் ஒரு உபநேசம் படிச்சுட்டு இருக்கேன், 10 உபநேசங்கள் ஒரே மாதிரி போட்டு படிச்சிருக்கேன். ஒரு நல்ல ஸ்ரீ சம்பிரதாயில ஒரு ஆச்சாரி ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கார். அது ரொம்ப ரொம்ப அருமையான புக் அது. அதை படிச்சுட்டு இருக்கேன். அதுல நிறைய சாராம்சம். ஆனா நீங்க அதாவது தவறா எடுத்துக்காதீங்க, எல்லாரும் படிக்க முடியாது. காரணம் என்னன்னு வச்சுங்களேன், கீதையை நல்லா உள்வாங்கிட்டப்ப நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். கீதையை உள்வாங்காம நம்ம அதை படிச்சோம்னா கீதையை உள்வாங்க மாட்டோம். கீதையோட தர்மத்தை விட்டுருவோம் நாம. ஏன்னா அதுல வந்து அந்த தெளிவு இருக்காது. அந்த வேதம் அந்த உபநேசங்களை படிக்கும் போது தெளிவு கிடைக்காது. நம்ம அட்வைஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம புக்கு வாங்கி வச்சுட்டு அப்படியே படிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது, குழப்பம் வரும். கீதையை நல்லா உள்வாங்கிக்கிட்டு படிச்சு தெளிவாயிட்ட பிறகு ஸ்ரீமத் பாகவதம், இது பகவத்கீதை நல்லா உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வேதத்தோட அந்த சாராம்சத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இதை உள்வாங்காம நீங்க அந்த உபநிஷங்களை படிச்சீங்கன்னா புரியாது, யாருமே விளக்க மாட்டாங்க. ஏன்னா அது மேத்தமெட்டிக்ஸ். அது இப்போ மேத்தமெட்டிக்ஸ் நம்ம படிக்கிறோம், காலேஜில் போய் ஸ்கூல்ல போய் படிக்கிறோம், ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்தா நம்ம படிக்க முடியும் இல்லைங்களா? வேதம் அப்படிதான், உபநேசம் அப்படிதான். ஏன்னா உபநேசங்களை 3 பிரிவா பிரிக்கும். உபநேசங்கள்ல 3ஆ வரும். 108 உபநேசங்கள் இருக்குது. 108 உபநேசங்கள்லயும் பாத்தீங்கன்னா சாலைன்னு ஒண்ணு இருக்கு. சாலைன்னு பாத்தீங்கன்னா ஒரு உபநேசங்கள்ல 10 சாலை வரும். அது மாதிரி நிறைய மேத்தமெட்டிக்ஸ் இருக்கா, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் இந்த மாதிரி பகவத்கீதை படிச்சு வாங்கின பிறகு அது நம்மள புரியும். அதுதான் அது ஒரு ஆச்சாரி கிட்ட தான் படிக்கணும். அதுதான் வேதங்களை கற்றல். ஒரு குரு சீட பரம்பரை ஒரு ஆச்சாரி கிட்ட நாம அது படிக்கணும் இல்லைங்களா? தவம் சொல்லும் போது நம்முடைய லைஃப், நம்ம 4 விதமான தூண்கள் நம்ம 5வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். மாமிசம் உண்ணக்கூடாது, தவறான பாலுன்னு வரக்கூடாது, சீட்டு இந்த சூதாட ஆடக்கூடாது, அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது 4மே சமுதாய தூண்கள். இது தவம். இந்த தவத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். தேவையில்லாத பேசக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும் இதுல. அதுலேயே இந்த சூதுல வரும், ட்ரிங்க்ஸ் பண்றதுல வரும், தவறான பால் உணர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மாமிசம் உண்றது. அது நம்ம தவம். அது அதே மாதிரி எளிமை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வாக்கு தவம், உடல் தவம், மனத்தவம் அது சொல்லலாமா பிரபுஜி? உடல் தவம், மனத்தவம், வாக்கு தவம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தவம்னாவே நம்ம செய்யற செயல் தானே மாதாஜி, நம்ம பேசுற விஷயம் தானே இல்லைங்களா? நம்ம திங்க் பண்றோம் பாத்தீங்களா, அதுவும் தவம் தான். நம்ம என்ன திங்க் பண்றோமோ அதுவும் தவம் தான். அந்த தவத்தை தெய்வீகமா நம்ம திங்க் பண்ணணும். யாருக்கு எந்த ஒரு நம்ம நினைக்கிறத கூட அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம நினைக்கணும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவே சக்தி அதிகம். அதுக்கு எனர்ஜி, பயங்கர எனர்ஜி. நாம நினைக்கிறோம் நம்ம ஏதோ வகையால பேசல, செய்கையால சொல்லல, அவன் எதுவுமே நாம சித்திரவதைப்படல, திட்டல, ஒண்ணும் செய்யல. ஆனா நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுக்கு அவ்வளோ வலிமை இருக்கு, அவ்வளவு வலிமை இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சத்தியயுகத்துல தவமே செய்தாங்கல்ல பிரபுஜி, சத்தியயுகத்துல தவம் செய்தாங்க. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு சிக்காகோ சொற்பொழிவுல, இது வேதங்களும் உபநிடத்துக்களும் பூத்து குலுங்கும் பூஞ்சோலை எனது பாரதம், சிறு ரிஷிகளின் தவக்குகை எனது பாரதம் அப்படின்னு சொல்லுவார் பிரபுஜி. அப்ப தவம் செய்தாங்க சத்தியுகத்துல. என்ன பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. அப்போ அந்த எளிமை, ரொம்ப எளிமையா நம்ம இருக்க பழகிக்கணும். ரொம்ப ஆடம்பரமா இருக்கக்கூடாது. என்னைக்கு நம்ம எப்ப தாழ்ந்து போறோமோ, நம்ம ஒரு ஸ்டெப் 4 ஸ்டெப் உயர்ந்து போறோம். எல்லார்கிட்டயுமே நம்ம பேரப்பட்ட கூட நம்ம எளிமையா இருக்கணும். இதான் தாழ்ந்து போகணும், ரொம்ப தாழ்ந்து போகணும். தவறு கிடையாது இல்லைங்களா? நம்ம கை எப்பவுமே தாழ்ந்து இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம உயர்ந்த ஸ்தானத்துக்கு போறோம்னு அர்த்தம் இல்லைங்களா? நம்ம கை மேல இருந்ததுன்னு வச்சுக்க, நம்ம உயர்ந்த ஸ்தானத்துல போயிட்டோம்னு அர்த்தம். அப்போ அந்த எளிமைனா எப்படி இருக்கும் பாருங்க, அதுதான் எளிமை. ரொம்ப எளிமையா இருக்கணும். நம்ம எல்லா விஷயத்திலுமே ரொம்ப ஆடம்பரமா இருக்கக்கூடாது. அது வந்தாவே ரசகுணம் வந்துடும். ரசகுணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் இல்லைங்களா? அகிம்சை. அகிம்சைன்னு சொல்றதே பாத்தீங்கன்னா, பௌதிகவாதிகளுக்கு அகிம்சையை ஏத்துக்கவே முடியாது. அவங்க நினைப்பாங்க அகிம்சை நம்ம செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அது செயல்பட முடியாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது பௌதிகத்தன்மை, நம்மள பந்தப்படுத்தும். அதே தெய்வீகமான பகவான் உணர்வோட செயல்படுறவங்க சாத்வீகமா செயல்பட ரொம்ப இயல்பா வந்துடும். அவங்களுக்கு அகிம்சை வந்துடும், ரொம்ப இயல்பா வந்துடும் இல்லைங்களா? வாய்மை முன்னாடி சொன்னதுதான். இந்த தவத்தை வச்சுதான் வாய்மை சொல்லலாம். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. நமக்கு எல்லாமே பகவான் மறதி கொடுத்திருக்கிறார், ரொம்ப அற்புதமா மறதி கொடுத்திருக்கிறார். சில பேர் மறதி கேட்டு வாங்குவாங்க. பகவானே எனக்கு அந்த மறதி கொடுத்துரு, பகவானே எனக்கு அந்த மறதி கொடுத்துரு. ஏன்னா ரொம்ப கோபப்படுவாங்க. மறதி வந்துச்சாவே நம்ம அந்த கோபத்தன்மையை விட்டுடுவோம், மறந்துடுவோம். தப்பு யார் செஞ்சாலும் மறந்துடுவோம். இது தெய்வீகமான குணங்கள் ஒண்ணு. அதுதான் பகவான் சொல்றார், ஞாபகம் நானே மறதியும் நானேன்றார் 10வது அத்தியாயத்துல. மறதி நமக்கு இருக்கணும். மறதி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மையா நம்ம இருக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி துறவு, 2 விதமான துறவு இருக்கு. சம்சார துறவு இருக்கு,
இல்லைங்களா? நம்ம சம்சார துறவு நம்ம என்ன பண்ணுவோம்னா சன்னியாசி ஆயிட்டோம். சன்னியாசி ஆயிட்டோம்னா சரி ஒண்ணு, அது ஒரு முத்திக்கா தான். ஆனா கிரகஸ்தனா இருந்து துறவரம் போறான் பாருங்க, கிரகஸ்தனா இருந்து பகவானுக்கு பற்றற்ற தன்மையா போறான் பாருங்க, அதுதான் உண்மையான துறவு. 3ஆம் அத்தியாயத்துல பகவான் நம்ம விளக்கி படிச்சோம். உண்மையான துறவுன்னு பாத்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான துறவு. எது? குடும்பத்தோட இருந்து பற்றற்ற தன்மையை செயல்படுறான் பாருங்க, அதுதான் உண்மையான துறவு. சமுதாய வேணா, சம்சார கடலே வேணாம்னு சொல்லி உதவி போறான் பாருங்க, அது துறவு தான், இல்லைன்னு சொல்லல. அது முத்தி கிடைக்கும். ஆனா உயர்வான முத்தி எதுன்னா இதுதான். குடும்பத்தோட இருந்து கூட குழந்தையும் பெற்றுக்கிட்டு அது நல்வழியில படிக்க வச்சு அவங்க நல்வழியில கொண்டு போய் விட்டுட்டு என்னுடைய கடமையை நான் சரிவர பண்ணிட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, நான் சன்னியாசி எடுத்துக்கிறேன், அது துறவு தான். இல்லைங்களா? சாந்தி, சாந்தின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா மன நிம்மதி. அது எதால வரும்னு பாத்தீங்கன்னா ஆத்ம ரூபத்துல தான் வரும். மனதாலையும் புத்தியாலையும் செயலாலையும் செய்யும் போது பாத்தீங்கன்னா மனது, புத்தி, உடலாளி, இந்த 3 ஆளும் செயல்படுற இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்தி சாந்தி கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்காது. உடலால செய்யற செயல நம்ம என்ன கிடைக்கும்? இன்பம் வரும், துன்பம் வரும், மாறி மாறி கிடைக்கும், இல்லைங்களா? மனதால செய்யறது அப்படிதான், உடலால செய்யறது எல்லாமே, இந்த மனம், புத்தி, உடல் 3மே செய்யறது செயல் வந்து சாந்தி கிடைக்கும். ஆனா நிம்மதி கரெக்டான இது அடுத்த ஸ்டெப்பே வந்துடும், ப்ராப்ளம் வந்துடும். இன்பம் வந்தா துன்பம் வரும், இல்லைங்களா? அதே மாதிரிதான். ஆனா வந்து ஆத்ம ரூபத்துல செய்யும் போது பாத்தீங்கன்னா அதுதான் சச்சிதானந்தமா அந்த கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சாந்தி கிடைக்கும், நல்ல சாந்தி கிடைக்கும். குற்றம் காண்பதில் விருப்பின்மை. சின்ன சின்ன விஷயத்துல நாம வந்து அதை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம். யாராவது இவரு தப்பு பண்றாருங்க, இவர் பேசுறது சரியில்லைங்க, அவர் நடக்கிறது சரியில்லைங்க, இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம குறை கண்டுகிட்டே இருந்தோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக் நம்ம கூட ரசகுணம் போயிடும், நம்ம கூட ரசகுணம் போயிடும். அந்த ரசகுணம் இருந்தாவே நம்ம கொலை பண்றது கூட போயிடும், கொலை பண்ற தன்மை கூட போயிடும் அந்த ரசகுணம். நம்ம படிச்சோம் இல்லையா, 14ஆம் அத்தியாயத்துல படிச்சோம். ரசகுணம் வந்து பேராசை வந்துச்சுனாவே அந்த எல்லைக்கு வரைக்கும் போகும். அதனால யாரையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா குற்றம் காண்பதை நம்ம நிறுத்திடணும். நம்ம யாருங்க ஜட்ஜ்மெண்ட் பண்றதுக்கு? நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்றதுக்கு நம்ம வரல, சேவை பண்றது நம்ம வந்திருக்கிறோம், அந்த பக்கம் வரணும், இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நீங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவ்வளவு சீக்கிரமா நம்ம இதெல்லாம் செயல்பட முடியாது. இந்த 26 குணங்களும் பாத்தீங்கன்னா இது சொல்றதெல்லாம் சாத்தியமான்னு பார்த்தா கண்டிப்பா சாத்தியம் இல்லை, நான் ஒத்துக்கிறேன், உண்மைதான். இந்த கலிகாலத்துல கஷ்டம் தான், கடினம் தான். ஆனா பயிற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம், தவறு செய்யக்கூடிய இயல்பு நமக்கு எல்லாருக்குமே இருக்கு. அதனால அது இயல்பு, இது சாத்தியப்படாது, இருந்தாலும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணா கண்டிப்பா 100% சாத்தியப்படும். அதுவும் 6ஆம் அத்தியாயத்துல பகவானே சொல்லியிருக்காரு, இல்லைங்களா? எல்லாமே பயிற்சி பண்ணதான் நம்ம பெற முடியும். இதெல்லாம் முடியாதுப்பா இதெல்லாம் அப்படின்னு பண்ணா அது முடியாத போயிடும். என்னால முடியும் அப்படின்னு நினைச்சு நாம செயல்பட ஆரம்பிக்கணும். ஆனா அதுலயும் பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனையை நாம பகவான்கிட்ட ஒப்படைச்சிடணும். அந்த தைரியம் நமக்கு இருக்கணும், இல்லைங்களா? அது ரொம்ப அழகா சொல்றாரு இல்ல, குற்றம் காண்ப விருப்பின்மை, எல்லா உயிர் மீதும் கருணை இருக்கணும், பேராசிலிருந்து விடுபட்ட தன்மை இருக்கும். எல்லா உயிர் வாழ்யத்துல நம்ம என்ன சொல்றது பாருங்க, எல்லா ஜீவராசி 84 ஜீவராசியில கண்ணுக்கு தெரியாது கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லா ஜீவராசி மேல நம்ம கருணை இருக்கணும், இல்லைங்களா? அதுவும் தெய்வீகமான குணம் தான், பேராசிலிருந்து விடுபட்ட தன்மை. ஏன்னா சத்துவத்துல இருப்போம், நம்ம பிராமண குவாலிட்டி இருப்போம். நான் பிராமணன் சொல்லல, பிராமண குவாலிட்டி, பிராமண குவாலிட்டி இருக்கும் போது பேராசை வரும். சோ அந்த பேராசை விடுபட்ட தன்மை இருக்கணும், கண்ணியம் வெட்கம் இருக்கணும். நான் போன வாரம் சொன்ன மாதிரி இந்த வெட்கம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதாஜி தான் வெக்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க, பிரபுஜியும் வெக்கப்பட்டாலும் ரொம்ப அழகா இருக்கும். எது சொல்றீங்களா? ஒரு தவறு பண்ணிட்டாரு, தவறு பட்டோன்னு ஐயா என்னை மன்னிச்சிருங்க நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா, அந்த வெட்கம் வேற எங்கேயுமே வராது. பிரபுஜியும் சரி மாதாஜியும் சரி. மோகத்திலையும் காமத்திலையும் வர வெட்கம் வேற. ஆனா நம்ம செஞ்ச செயல தவறு பண்ணிட்டேன், இனி அந்த தவறு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கூனி குறுகணும், வெக்கப்படணும் நம்ம மேல. நம்ம எதுக்காக வந்துக்கிறோம், இந்த உடல் எதுக்காக கொடுத்துருக்காரு பகவான்? சேவை மனப்பான்மையோட கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த அந்த மனப்பான்மை வந்து நம்ம தவறு செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி வெட்கப்படணும். நம்ம வெட்கம்ன்றது தெய்வீகமான குணத்துல ஒண்ணு, இல்லைங்களா? மன உறுதி இருக்கணும்,
வீரம் இருக்கணும். வீரம் சொல்றது பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் வரும். அச்சமின்மை வரும், தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், இது எல்லாத்துக்கும் வீரம் இருக்கணும். வீரம் இல்லைன்னா முடியாது. அதுக்கு கத்தி எடுத்துன்னு சண்டை போட சொல்ல, அந்த வீரம் கிடையாது. இது தெய்வீகமான வீரம். இது எல்லாத்தையும் துணிஞ்சு நிக்கணும். இதால என்னால பண்ண முடியும், இந்த 25 குணத்தை 26 குணத்தை என்னால பண்ண முடியும்னு நினைக்கலாம் பாத்தீங்களா, கண்டிப்பா அதோட வீரம் தான் அது, இல்லைங்களா? இதை பத்தி இன்னொரு டெபினிஷன் இருக்கு, படிப்போம், பின்னாடி படிப்போம். அது 17ஆம் அத்தியாயத்துல வரும், ரொம்ப அழகா வீரத்தை பத்தி படிக்கலாம். மன்னிக்கும் தன்மை. இப்ப பழமொழி சாதாரணமா பேச்சுவாக்கில பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, மன்னிக்கும் தன்மை பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய மகான் யாருமே இல்லடா அப்படின்னுவாங்க. உண்மைதான் இல்லைங்களா? மன்னிக்கும் தன்மை இருக்கணும். தைரியம், வீரத்துக்கும் தைரியத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தைரியம் இருந்தாதான் வீரம் வரும், தைரியம் இல்லைன்னா வீரம் வரவே வராது, இல்லைங்களா? அது ஒன்னோட ஒண்ணு கணிச்சு இருக்கும் அது. ஆனா தைரியம் இருக்கணும், தைரியம் இருந்தாதான் வீரம் வரும். தூய்மை, உள் தூய்மை, வெளி தூய்மை. ஆத்ம தூய்மை இருக்கு, இந்த பௌதிக தூய்மை இருக்கு. ஆத்ம தூய்மை எப்பவுமே தூய்மையா இருக்கும், ஆனா பௌதிக தூய்மை எப்பவுமே கலங்கமாவே இருக்கும். ஒரு கிளாஸ்க்குள்ள வாட்டர்ல தண்ணி ஊற்றி போனாத்தே இதுல படிச்சோம் இல்லையா, அந்த மாதிரிதான். அதே மாதிரி பொறாமையின்மை. இப்ப இது பொறாமையின்மைக்காக தான் நம்ம இந்த அத்தியாயத்தில் நிறைய விஷயங்கள் படிக்க போறோம். இது ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அதிதியும் திதியை பத்தி படிக்க போறோம். இப்ப இன்னைக்கு முடியுமான்னு தெரியல, படிக்கலாம். பொறாமை இருக்கக்கூடாது, மரியாதை எதிர்பார்க்கவே கூடாது. முக்கியமா இதுதான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, டேய் நான் வீட்டுக்கு மூத்தவன், நான் வீட்டுக்கு கணவன், இந்த வீட்டுக்கு நான் மனைவி, நான் தாய்டா உனக்கு, நான் மகன்டா, டே நான் உனக்கு அப்படா, நான் உனக்கு பெரியப்படா, உன் தாத்தாடான்னு சொல்லி மரியாதை கேட்டு வாங்குறாங்க. மரியாதை எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம ஊர்ல கலாச்சாரமே உண்டு, பழைய கலாச்சாரம், அது இன்னமும் வேதத்துல உண்டு. அது நம்ம அதை யாரும் ஃபாலோ பண்றதும் கிடையாது. நம்ம சின்ன வீட்டுல இப்ப குழந்தைங்களா இருந்தா நம்ம காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போவாங்க, வெளியே போவாங்க. ஏன்னா அந்த குழந்தை யாரு தெரியுங்களா? நம்மளுடைய மூதாதையர்கள். அவங்க நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய கொள்ளு தாத்தா, நம்மளுடைய சித்தப்பா, நம்மளுடைய பெரியப்பா, அந்த வகைதான் நம்ம குழந்தையா வந்திருக்காங்க. அவங்க நம்ம முன்னோர்கள். அவங்கள வணங்கு தப்பே இல்லை. ஐயோ நம்ம பேர காலில் விழுறது, நம்ம பையன் காலியா விழுறது அப்படின்னு நினைப்பாங்க. தவறே கிடையாது, வேதம் அக்செப்ட் பண்ணுது. அதான் பகவானே சொல்றாரு. எல்லா அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல என்ன பண்றாரு, எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுத்துட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க, பிரிச்சுக்கிட்டாங்க. தர்மருக்கு தர்மர் தான் அந்த கொடுக்குறாரு, எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுக்குறாரு. அப்போ பகவானே என்ன கேட்டு வாங்குறாருன்னா, எல்லாருடைய செடுப்பை நான் சுத்தப்படுத்தணும், எல்லாரும் வரவங்களை எல்லாரையும் நான் கால அபிஷேகம் பண்ணி விடணும். அதுதான் பகவானுடைய வேலை. அவரு கேட்டு வாங்குறாரு. அந்த தன்மை இருக்கணும், தாழ்ந்த அந்த இது இருக்கணும். நமக்கு வருமா? யோசனை பண்ணி பாருங்களேன், நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். நம்ம ஒரு கல்யாணம் பண்றோம், வீட்டுல ஒரு கல்யாணம், ஒரு நல்ல ஒரு மங்களகரமான கல்யாணம் பண்றோம். அந்த கல்யாணத்துல போய் நம்ம எல்லாரும் வரவேற்பு பார்ப்போமா? நம்ம போய் மத்தவங்க கால செருப்பு தொடக்கி பார்ப்போமா? இன்னமும் வடநாட்டுல உண்டு. குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா நம்ம இஸ்கான் கோவில்ல உள்ளவங்க கோவில்ல வந்து வர செருப்பெல்லாம் வந்து ஜோடி ஜோடியா, சில பேர் கோயிலுள்ள வரம்ப அவசரத்துல விட்டு உள்ள ஓடியாந்துருவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அதுக்குன்னு ஒரு ஆளு, அதுக்கு நான் வரேன்னுவாங்க கோவில்ல சேவா பண்றதுக்கு. அந்த சேவா செப்ப சேவா நான் பண்றேன்னுவாங்க. அது எவ்வளவு புனிதமானது! அது பகவானே சேவை, அது பகவானு பண்ற சேவை அது. ஏன்னா அந்த செருப்பை தனித்தனியா விட்டு போயிடுவாங்க பக்தர்கள். மழை வரும், சில பசங்க விளையாடணும், அந்த செருப்பை எடுத்து ஒன்னா வச்சு தொடச்சு உள்ள வைப்பாங்க. இது பகவான் செய்யற செயல் அது. அப்ப மரியாதை எதிர்பார்க்கிறவன் இந்த வேலை செய்வானா? செய்யவே முடியாது, இல்லைங்களா? மரியாதை எதிர்பார்க்காவதான் இந்த சேவைலாம் பண்ணுவான். மரியாதை எதிர்பார்க்கவே கூடாது, யார்கிட்டயும் மரியாதை இருக்கக்கூடாது. நாம வந்த செயல் என்ன, நம்ம இப்ப எதிர்பார்க்கிற செயல் என்ன, இல்லைங்களா? இதுவும் அசுர குணத்துல ஒண்ணு. எதிர்பார்க்காமல் செய்யணும், அதுதான் தெய்வீகமான குணம். இதுக்கு எல்லாமே எகைன்ஸ்ட் என்னதுன்னா அசுர குணங்கள் தான். இந்த 26 குணத்துக்கு எதிர்மறையா இருக்கு செயல் பார்த்தீங்களா, எல்லாமே அசுர குணம் தான். இதுதான் சொல்றார், இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் வரதனை மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னத மாநிலராக சார்ந்தவை என்றார். அப்ப நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் பாருங்களேன், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த 26 தெய்வீக குணங்கள் சத்துவ குணத்தில் வளர்பவை. இன்னொன்னு சொல்லிட்டாரு பாருங்க, இது எல்லாமே
ரசோகுணத்திலையும் தமோ குணத்திலும் 100% வரவே வராது. இது குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்துல இருந்தாதான் இந்த குணங்கள் வரும். இந்த 26 குணங்கள் வரும்னா குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்திலேயே இருக்கணும். அப்பதான் அதோட அதுல இருந்து மேன்மை அடைய முடியும், அந்த குணத்திலிருந்து மேல வர முடியும். அப்ப இதெல்லாம் இந்த 26 குணங்கள் வரணும்னா நம்ம சுத்த சத்துவத்துக்கு போறோம்னு அர்த்தம். ரசோலியோ தமோலியோ அந்த குணங்கள் வராது இல்ல. எதன் அடிப்படையில் தெய்வீக குணங்கள் வளரும் பாத்தீங்கன்னா, சமூக மற்றும் தொழில் பிரிவு. அதை பத்தி பாத்தீங்கன்னா 17-18 பகவான் கொடுக்குறாரு. நம்ம ஒரு தொழில் பண்றோம், வியாபாரம் பாக்குறோம்னு வச்சுக்கலாம். அந்த வியாபாரத்துல கூட பாத்தீங்கன்னா கூட தெய்வீக குணங்கள் இருக்கு. ஒரு கடை வச்சு நடத்துறோம், வியாபாரம் பண்றோம், ஒரு பலசர கடை வச்சு நடத்துறோம், ஒரு மளிகை கடை வச்சு நடத்துறோம்னு வச்சுக்கலாம். இது தரமான பொருளா, சமுதாயத்துக்கு மேன்மை அடைகிற பொருளா, அதை வித்தா அவங்களுக்கு நன்மை கிடைக்குதான், அந்த மாதிரி விற்கிறவன் தான் 4 தலைமுறை நிற்பான். இதெல்லாம் தேவையில்லைப்பா, இந்த பொருள் எவ்வளோப்பா நமக்கு கிடைக்கும், இப்போ நீ 1 ரூபா கொடுக்குறியா, நான் 5 ரூபாய் கொடுக்கலாமா, ஓகேவா சொல்லு அப்படின்னும். சரிப்பா, இந்த விலை விலைப்பட்டியலில் 5 ரூபா தான் விற்கணும்னு சொல்லிடுதுப்பா, என்ன அப்ப நீ எனக்கு 2 ரூபாய்க்கு கொடு. 2 ரூபாய்க்கு கொடுன்னா அதோட கொள்முதல் 2 ரூபா கொடுன்னா அவன் என்ன பண்ணுவான், விற்கிறவன் 5 ரூபா விலைப்பட்டியல் போட்டிருக்கு, 2 ரூபா கொடுன்னு சொன்னா அப்போ 3 ரூபா லாபம் பார்க்கறான் இல்லைங்களா. அந்த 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 குணம் எங்க இருக்கும் தெரியுங்களா, அசுர குணம் இல்லைங்களா. அப்ப தரமில்லாத பொருளுக்கு தான் அந்த மாதிரி ஒரு விலை இது பண்ண முடியும் இல்லைங்களா. அப்ப அவன் என்ன பண்ணுவான், சரிப்பா 2 ரூபாய்க்கு இப்ப தர முடியாது, சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அடுத்த வாரம் என்ன பண்ணுவான், அதுல ஏதாவது கலப்படம் பண்ணுவான். அவன் அதுல ஏதாவது கலப்படம் பண்ணி 2 ரூபாய்க்கு கொடுப்பான். ஏன்னா நான் அந்த ஃபீல்ட்ல இருக்கிறவன், நான் இப்போ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவ பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பொருளை மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இப்போ அந்த மாதிரி பொருளை வாங்குறாங்க. சார்ந்த விஷயத்திலேயே நம்ம சமூக பார்வையிலும் மாறும், சமூகத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த தெய்வீக குணங்கள் நம்ம மாறும், ஏற்றத்தாழ்வு பார்க்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக நபரின் அறிகுறிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாஸ்திரங்கள் அடிப்படை ஒழுக்க நெறிகளை பின்பற்றி ஒழுக்கமான வாழ்வை வாழுகிறான் இல்லைங்களா. இப்போ நம்ம ஒரு சம்பிரதாயம் பண்றோம், ஒரு பிராமண கோலத்துல இருந்து நம்ம பண்றோம். இப்ப சந்தியாவந்தனம் பண்றோம். சந்தியாவந்தனம் பண்ணும்போது அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், பூணில் உள்ள வச்சுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு நம்ம காயத்ரி மந்திரம் சொல்றோம், ஒரு காயத்ரி மந்திரம் சொல்றோம். அப்ப அந்த நேரத்துல நம்மளை யாரும் தீண்டக்கூடாது, கரெக்டுங்களா. நம்மளை யாரையும் பார்க்க கூடாது, நாம யாரையும் பார்க்க கூடாது, நம்மளை யாரும் சுத்த பார்த்தாலும் அது கண்டுக்கூடாது. நம்ம பார்க்காம நம்ம பாட்டு சந்தியாவந்தனம் பண்ணணும். ஒண்ணு, பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது நம்மளை யாரும் தொடக்கூடாது. நெய்வேத்தியம் பண்ணும்போது, அப்ப நெய்வேத்தியம் பண்ணும்போது பகவானுக்கு ஆராத்தி பண்ணும்போது நம்மளை யாரும் டச் பண்ணக்கூடாது. நாம பூமியில நிக்க மாட்டோம். அப்ப என்ன பண்ணணும், அந்த கீழே ஒரு மேட் ஒண்ணு போட்டு, அதுக்குன்னு ஒரு மேட் ஒண்ணு இருக்கு, ஒரு பாய் மாதிரி சின்னதா ஒரு துணி போட்டு கிளாத் மேல நின்றுகிட்டு தான் நாம என்ன பண்ணுவோம், நெய்வேத்தியமே பண்ணணும். பகவானுக்கு ஆராத்தி பண்றதுனா கூட சரி, நம்ம பகவானுடைய பெல்லு கையில எடுக்கும்போது கூட சரி, நம்ம கையை சுத்தப்படுத்தணும், உடலை சுத்தப்படுத்தணும், சக்கரவதம் வைக்கணும், இந்த இது பண்ணணும். எவ்வளவு முத்திரைகள்லாம் இருக்கு, அந்த முத்திரையெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நம்ம கையை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மணியே தோடுறோம். மணி எதுக்கு தோடுறோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவானை எழுப்புற இது அது, அந்த எழுப்பு அந்த எதுக்கு அடிக்கிறோம், அது அந்த மணியை தோடுறதுனா கூட நம்ம கையை சுத்தப்படுத்துறோம். சங்க முத்திரை வைக்கிறோம், எல்லா முத்திரையும் வைக்கிறோம், கருட முத்திரை வைக்கிறோம், எல்லா முத்திரையும் வச்சுதான் நாம என்ன பண்றோம், பகவான் நெய்வேத்தியம் பண்ணோம். அப்ப நம்மளை யாருமே தீண்டக்கூடாது. அதுதான் அவங்க பெரியவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, வீட்டுங்கள் எல்லாம் பிராமண வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சேலை வெளியே துவச்சு விட்டு காய விடுவாங்க, அந்த சேலை தொடாதீங்கப்பா அப்படின்வாங்க. அது உண்மை. ஏன்னா நம்ம சுத்தமா இருக்க மாட்டோம், ஏதோ போயிட்டு இருப்போம், ஏதோ அந்த சேலை தொட்டாங்க, ஒரு வேட்டியை தொட்டாங்கன்னா திரும்பி அதை அலசி போடணும். அதை ஆனா என்ன பண்ணுவாங்க, அவங்க உயர்ந்த ஜாதி தாழ்ந்தான்னு சொல்லி கற்பனையில வந்துட்டாங்க. அது தப்பு, அது ஆக்சுவலா அது தவறே கிடையாது. இப்போ அந்த பிராமண கோட்ல வரும்போதுதான் தெரிய வரும் அது இல்லைங்களா. அது மூலஸ்தானத்துக்குள்ள போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, அந்த சம்பிரதாயம் பண்ணி வச்சிருக்கு, அதுக்குள்ள யாருமே போகக்கூடாது. பிராமணன் மட்டும் போவான். ஏன் பிராமணன் போவான், ஐதீகமா இருக்கணும் அதுக்கு இல்லைங்களா. ஒரு ஒரு மத குரு உள்ள போக முடியாது, மூலஸ்தானத்துல போய் பண்ண. சங்கராச்சாரியரும் உள்ள போக முடியாது, சில பிரபுபாதா கூட உள்ள போக முடியாது. அதுக்கு போனோம்னா அந்த சம்பிரதாயம் இருக்கு இல்லைங்களா.
ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு. தெய்வீகமான அது வந்து சாஸ்திரம் இருக்கு, சம்பிரதாயம் இருக்கு, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் கடினமான செயலாக தான் இருக்கும், ஆனா போக போக எல்லாமே அது பயிற்சி பண்ண தெரிய வந்துடும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து சொல்ல போறார் 4வது அத்தியாயத்துல அசுர குணங்களை பற்றி சொல்ல போறார். பாப்போமா? இனி வர்றது அசுர குணங்கள் தான் கம்ப்ளீட்டா வரப்போகுது, பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தம்போ தர்ப்போபிமானச்சு क्रोध पारुष्यमेव च अज्ञानं साविदाजादस्य पार्थ संवदम् आसुरीं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாவின் மைந்தனி, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இந்த 6மே வந்து பாத்தீங்கன்னா அசுர குணங்கள், இயல்புடைய குணங்களாகவும் சொல்லப்படும். தற்பெருமை நமக்கு தெரியும், அகந்தை சொல்லவே வேணாம், அதாவது வீண் அபிமானம், தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம அந்த பயத்தை உண்டாக்கும். இதெல்லாம் பயத்தை உண்டாக்கும். இப்ப தற்பெருமைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்காது, ஆனா இருந்தா மாதிரி நம்ம பேசிட்டு இருப்போம். நம்ம கிட்ட இல்ல, ஆனா இருக்கிற மாதிரி சொல்லிடுவோம். ஒரு 4 நாள் பொறுத்துட்டு நம்மகிட்ட இல்லைன்றது நமக்கு தெரியும், மனசுக்குள்ள நமக்குள்ள இருக்கு, இல்லைன்றது நமக்கு தெரியும், ஆனா இவர்கிட்ட சொல்லிட்டோம், என்கிட்ட இருக்கிற மாதிரி சொல்லிட்டோம். இன்னொரு 4 நாள் பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க மறந்துடுவீங்க. அப்போ மறந்துட்டு தெரியாம நம்ம உழையிடுவோம். அப்ப அந்த பயம் வரும், ஆஹா ஆஹான்னு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் பாருங்க, அந்த குணம் ரச குணத்துக்கு போயிடும் இல்லைங்களா. அதே மாதிரி கோபம் அப்படிதான். கோபம் ரொம்ப மோசமான கொடூரமானது. அது நம்ம சிந்திக்கிற நிலைமையே நம்ம கூட அது கோபத்தை. கொடூரம் அப்படிதான். கொடூரம் வந்துட்டாவே தமோ குணத்தையும் ரசோ குணத்தையும் சேர்ந்தாப்புல நம்மள சித்திரவதை பண்ணும். கொடூரமான செயல்படுத்துறது. அறியாமை பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாத மாதிரி நம்மளை போட்டு பாதல போட்டு குத்தும் அறியாமை. நான் தெரியாம செஞ்சுட்டேன்பா. அப்ப நம்ம என்னன்னா அசுர குணத்துல நாம இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஐயா தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்க. இந்த சாரின்னு இங்கிலீஷ்ல அலமா சொல்றீங்களா, அப்புறம் என்ன நினைச்சிருமா நீங்க அசுர குணம் நீங்க நினைக்கணும். தேங்க்ஸ் கூட சொல்லாதீங்க, சொல்றதா இருந்தா பகவானுக்கு சொல்லுங்க. நன்றி சொல்றதா கூட பகவானுக்கு சொல்லுங்க. இப்போ ஒரு ஆள் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, ஐயா பகவானுடைய ஸ்தானத்துல இருந்து எனக்கு நான் செஞ்ச உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லணும். பகவானை மையப்படுத்தி சொல்லணும், அவரை பகவானுக்கு ஈக்குவலா சொல்லணும். பகவான் அருளால நீங்க செஞ்ச செயல், பகவானு செஞ்ச செயல், அது உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னா வச்சுக்கலாம், அது பகவானுக்கு தான் போய் சேரும். அப்ப அவருக்குள்ளேயும் பகவானை கொண்டு வந்து வச்சிருவார், அவரை ஞாபகப்படுத்துவார் பகவான். அதனால யாருக்கும் நன்றி நமக்கு ஒரு ஹெல்ப் பண்றாங்கன்னா அது பகவானுடைய நம்ம மூலியமா நமக்கு கிடைக்குதுன்னு அந்த அர்த்தத்தை நம்ம நன்றி சொல்லணும். தெரியாம செஞ்சுட்டேன்னு சொன்ன நாம அசுர குணத்துல இருக்கிறோம், இனி செய்யக்கூடாது வெட்கப்படணும் இல்லைங்களா. இந்த 6 பத்தி ரொம்ப அழகா நம்ம இனி வர ஸ்லோகத்துல ஒண்ணு சொல்ல போறோம், படிக்க போறோம். பகவானே சொல்ல போறாரு, பாப்போமா. இதோட பிரதிபலிப்பு பாருங்க. அற்புதமான விஷயத்திலும் கோவப்படுவோம். அது அற்புதமான இல்ல, அற்பமான விஷயத்துக்கு, சின்ன விஷயத்திலோட கோவப்படுவோம். ஆனா அது என்னன்னா நாமளே ஒரு பெருசா ஒரு பிம்பம் வச்சிருப்போம், இது இப்படிதான், இவன் சின்ன செயல் செய்ய ஆரம்பிக்கிறான். நம்ம பையனை சொல்றோம் எக்ஸாம்பிளுக்கு, பையன் என்னன்னா ஒரு சின்ன தப்பு பண்ண போறான், இந்த தப்புனால பெருசா வரப்போகுது, ஃபியூச்சர்ல பாதிக்க வரப்போகுது, இப்படின்னு நம்ம நாமளே கற்பனை பண்ணிக்கிட்டே போவோம். நாமளே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அவனை செய்ய மாட்டான், ஆனா அவனை தூண்டுவோம், அவனை செய்ய வைக்கிற நிலைமை கொண்டு போய் விடுவோம். தம்பி இந்த தப்பு நீ பண்ணிட்ட, இனி நீ பண்ண மாட்ட என்ன, இது தப்பு தான், உனக்கு புரிய வச்சுட்டேன், இனி தப்பு பண்ண மாட்டேன் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வேற விஷயம். நீ சின்ன தப்பு பண்ணிட்ட, நாளைக்கு இது இன்னொன்னு பண்ண போற, நாளைக்கு இன்னொன்னு பண்ண போற, நாளைக்கு இதோட பெருசா போய் பண்ண போற, அது தப்பு தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு புரிஞ்சிச்சு. சரி ஓகே, அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ரசோகுணத்தை உள்ள நீங்க ஏத்திட்டீங்க. இந்த வாட்டி தப்பு பண்ணிட்ட தம்பி, இது தப்பு தான், இது இந்த குணம் ரசோகுணம் தான் இது, ஆனா நீ தவறு செய்ய மாட்டே, நீ புரியுதா, நீ தவறு செய்ய மாட்ட, பார்த்து எடுத்து இருந்துக்கோ அப்படின்னு பக்குவமா சொல்லி அவனை ஏதாவது பகவானை பத்தி சொல்லி அவனுக்கு புரிய வைக்கணும். ஆனா அது இல்லாம நம்ம கோவப்பட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப நம்ம சிக்கலை போய் கொடுக்கும். நம்ம மனசும் கெட்டு போயிடலாம அவன் மனசையும் பிள்ளை மனசையும் கடை வச்சிருவோம் இல்லைங்களா. அற்பமான விஷயத்திலாம் கோவப்படவே கூடாது.
அது புத்தி சாதனமா செயல்பட்டு நாமள அந்த கோபத்திலிருந்து வெளியே வரணும். அதே மாதிரி கொடூரமாக பேசுவது, கண்ணியமாக நடந்து கொள்வதில்லை. இது ரெண்டுமே வந்து செயல்பாடு எப்படி எங்கிருந்து வருமா தெரியும்? தான் என்ற அகந்தில வந்துடும். ஒருத்தன் திட்டுறோம் அப்படின்னாவே நம்ம என்ன பண்றோம்? ஒண்ணு கோபம் வரும், இல்லைன்னா நம்ம கீழே வேலை செய்யறோம்னா இருப்பான். நம்ம மேல வேலை செய்யறோம் திட்ட முடியுமா? நம்ம வேலை போயிடுமே, நமக்கு பிரச்சனை வருமே அப்படின்னு பயப்படுவோம். அப்ப அந்த ஏற்றத்தாழ்வு வந்துச்சு. அதே மாதிரி நான் தான் பெரிய ஆளுன்றது அந்த இடத்துல வந்துடும் அது, இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல பணிவு இருக்காது. அந்த பணிவு வரணும்னா பக்தி தான், பகவானுடைய பக்தி தான் நமக்கு வேணும், இல்லைங்களா? அப்ப அந்த கண்ணியம் கண்ணியமா நடந்துக்க மாட்டாங்க. வைராக்கியம், அஞ்ஞான அறியாம நம்ம நிறைய இந்த ஸ்லோகம்ஸ் படிக்க முன்னாடி மங்களாச்சாரம் படிக்கும்போது அதான் சொல்றோம். ஞான திமிராந்தேசிய ஞானாஞ்சனைய சலாகையா நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? எதுக்காக? நாம அறியாமல் இருக்கிறோம். அந்த அறியாமல் இருந்து மீட்டு கொடு பகவானே அப்படின்றோம், இல்ல? நாம அந்த அஞ்ஞான வைராக்கியத்தோடு செயல்படணும். நம்ம தெளிவா வைரது செயல்படணும், இல்லைங்களா? அதே மாதிரி பாருன்னா பெருமை, சம்படம் அடிச்சுக்கிட்டு நான் பெருமை, நான் பெருமை. தர்மத்தை பின்பற்றுவதில் போல படம் காட்டுவது, இந்த திலகம் விட்டுக்கிறது, இந்த கண்டி மாலை போட்டுக்கிறது, இந்த சிகா விட்டுக்கிறது, இந்த கோலை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது, இதெல்லாம் போட்டுக்கிட்டு மித்தியாசாரா மாதிரி இருப்பாங்க. நானும் வேதம் படிச்சுட்டேன், நானும் கிளாஸ் எடுக்கிறேன், நானும் அப்படி போறேன், நிறைய பேர் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அது ஃபர்ஸ்ட்ல தப்பு பண்ணுவாங்க, படிக்க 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 என்ன பண்ணும், அவங்களும் வந்து செயல்பட சரியா வந்துருவாங்க. பகவான் அருளால பகவானுடைய மையப்பட்டு செயல்படும் நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க, நிறைய குருமார்கள் இருக்காங்க. அதுலயும் பாருங்க பகவான் என்ன பண்றாருன்னா வேதங்கள் மூலியமா சொல்றாரு, ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிற தன்மை உங்ககிட்ட தான் இருக்குன்றார். ஒரு குருவை நீ தேர்ந்தெடுக்கணும்னா அது உன்னுடைய சார்ந்தா இருக்குன்ற. அந்த குரு கரெக்டான வழியில போறானான்றத நீதான் தேர்ந்தெடுக்கணும்ன்ற. நிறைய பேர் இருக்காங்க, குருமார்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா சிக்ஷா குரு திக்ஷா குருன்றோம். சிக்ஷா குரு எத்தனை பேர் இருப்பாங்க, சிக்ஷா குரு எத்தனை இருப்பாங்க. தீட்சை ஒருத்தர் இருப்பார், அவர் தான் குரு மகாராஜா. திக்ஷா குரு ஒருத்தர் இருப்பார், தீக்ஷா குரு வந்து ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அப்ப திக்ஷா குரு நாம தேர்ந்தெடுக்கணும் பாத்தீங்களா? அது நம்ம கிட்ட அந்த உரிமை கொடுத்துருக்கிறார், இல்லைங்களா? அதனால எது உண்மை எது பொய்யை நாம தேர்ந்தெடுக்கணும். அப்போ பெருமை சொல்றது அப்ப எதுனா தர்மத்தை பின்பற்றுவது போல படம் காட்டுவது. அதே மாதிரி அகந்தை, ஒரு கல்வி ஞானம் இருக்கும், கொஞ்சம் போல இருக்கும், அந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க, வேதங்களை சரியா உள்வாங்கியிருக்க மாட்டாங்க, சில விஷயங்கள்லாம் தெரியாது. ஆனா என்ன தம்பட்ட அடிச்சுப்பாங்க, நான் இந்த மாதிரி படிச்சிருக்கிறேன், நான் இந்த மாதிரி இருக்கேன், இப்படி சொல்றேன் அப்படி சொல்றேன். சில பேர் சொல்றவங்க இருக்கிறாங்க. பகவத்கீதையை ஃபுல்லா வாங்கி உள்வாங்கியிருக்க மாட்டாங்க, 18 அத்தியாயம் படிச்சிருக்க மாட்டாங்க, படிச்சிருப்பாங்க, அதோட விஞ்ஞானம் புரியாம இருக்கும். ஒரு வாட்டி 2 வாட்டி படிச்சா பேச முடியாது, ஒரு 4 முறையாவது பகவத்கீதை படிக்கணும். ஏகாதசி அன்னைக்கு உட்காந்து அந்த 70 ஸ்லோகமும் படிக்கணும். ஏகாதசி அன்னைக்கு 700 ஸ்லோகம் நீங்க படிச்சுன்னு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 4 வாட்டி 5 முறையாவது பகவத்கீதை படிச்சு உள்வாங்கினாதான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ண முடியும், சரிங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும்போதுதான் பாத்தீங்கன்னா இதனால ஏதாவது பொருள் ஈட்டலாமா, இதனால வருமானம் வருமா அப்படின்னு பார்ப்பாங்க. அதாவது நம்ம இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் வாங்காம தான் நம்ம எந்த ஒரு பணம் வாங்கிதான் நம்ம எதுவுமே செயல்பட மாட்டோம். பணம் வாங்கிட்டு அதை பணம் வாங்கவே கிடையாது, யார்கிட்டையும் இந்த கிளாஸ் இவ்வளவு பைசா கொடுங்க, இது கொடுங்க, அது கொடுங்க சொல்லி பைசா வாங்க மாட்டோம். வாங்காம நாம என்ன பண்றோம், ஞானத்தை கொடுக்குறோம். ஏன்னா அதுதான் தர்மம். பணத்தை வாங்கிட்டு கொடுக்குறது தர்மமே கிடையாது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், கோவிலுக்கு ஏதாவது நிதி கொடுக்கணும்னா உங்களுக்கு அபிப்பிராயப்பட்டா நீங்க கொடுங்க, கம்பல் பண்ணல. அதுதான் சொல்லுவோம், உங்களுக்கு நல்ல நாள் வரும், யாருக்காவது ஒருத்தர் கொடுக்க போறீங்க, அது கோவிலுக்கு கொடுங்களேன். அந்த தர்மம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் தர்மம், உண்மையான தர்மம். அது வந்து தவறான வழியிலே போவாது, இல்லைங்களா? அது மாதிரி கொடுக்கலாம், தானம் கொடுக்கலாம், அது தானம் இல்ல, தர்மம் அது. சோ அப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு கல்வி மிகுந்த செல்வம் அடைந்து விட்டது கர்வம். அந்த மாதிரி கர்வம் பண்ணக்கூடாது. வீண் அபிமானம் தகுதி அவர்களிடம் இல்லாவிட்டாலும் மதிப்பளிக்கும் முடிய வற்புறுத்தப்படுகின்றன. அதாவது மதிக்கப்படுவதற்கான தகுதி அவர்களிடம் இல்லாவிட்டாலும் மதிப்பளிக்கும்படி வற்புறுத்துகின்றன.
சரிங்களா? இதுக்கு ஒரு நிறைய விளக்கம் சொல்லலாம். இப்போ நம்ம டைம் இல்லை, அடுத்த விட போயிட்டேலாம். என்ன சொல்றேன்னு இன்னும் வரும், அதுக்குள்ள சான்ஸ் நிறைய வரும், பார்ப்போம். எந்த ஆன்மீக அதிகாரியும் ஏற்காமல் மனம் போன போக்கில் தான் தோன்றிய தானம் தாமாக அனைத்தையும் செய்வதும் அசுரத்தன்மை அப்படின்னு சொல்லப்படுது. நான் தோன்றித்தனமாக அது எனக்கு படிச்சு நான் அப்படியே டக்குன்னு பார்க்காம சில சொல்லிடுவோம் மாதாஜி. அது எனக்கு கோர்வையா வந்துடும் எனக்கு. ஆனா அங்க உள்ள நீங்க போட்டு படிச்சு அது உங்களுக்கு தெரியும். நான் அது படிச்சு 40 நாள் அப்படியே சொல்லிட்டு போயிடுவேன். எந்த ஆன்மீக அதிகாரிகளும் ஏற்காமல் மனம் போன போக்கில் தான் தோன்றிய தானமாக அனைத்தையும் செய்வது அது அசுரத்தன்மை இல்லைங்களா? இப்ப பகவத்கீதை படிக்கிறோம்னா ஆச்சாரிகள் மூலமா படிக்கணும். இந்த மாதிரி கிளாஸுங்களை உட்கார்ந்து உங்களுக்கு டவுட்னா கேளுங்க. எதுக்கு டவுட் கேட்கறோம்னா உங்க ஞானம் எப்படி இருக்கு, நம்ம அடுத்த வாட்டி உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம யோசனை பண்றோம். இந்த ஒரு ஸ்லோகத்தை ஒரு இஸ்கான் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா நடத்துவாங்க. ஒரு ஸ்லோகத்தை நான்லாம் அப்படிதான் படிச்சேன். நடத்த முடியும், ஏன்னா அவ்வளவு கேள்வி கேட்போம் நாங்க. அதனால்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேள்வி கேட்கலன்னு வச்சுங்களேன், இவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி நான் கிளாஸ் எடுத்துன்னு போயிட்டே இருப்பேன். நீங்க கேள்வி கேட்கணும், அப்பதான் நிறைய விஷயங்கள் நம்ம புரியும். அதுதான் இந்த கிளாஸை நம்ம நடத்துறோம். சும்மா உட்காந்து டைம் பாஸ் பண்றதுக்கு நம்ம கிளாஸ் வரல, நம்ம கேள்வி கேட்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ஓகே, இந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது கரெக்டா பிரபு அப்படின்னு கேட்கணும். நீங்க சொல்லி கொடுத்த விதம் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது ஓகேவா அப்படின்னு கேட்கணும். அப்போ நீங்க என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்ட நான் புரிஞ்சுப்பேன் இல்லையா? இல்லைங்களா? சோ அதனாலதான் கேக்குது. அதனால நீங்க எதுவா இருந்தாலும் கேளுங்க. அதுதான் பகவானே சொல்றாரு இந்த பகவத்கீதையில. என்ன கேட்கிறாரு? கேள்வியுடையோர், செல்வத்தை விரும்புவோர், ஞானத்தை தேடுபவர், இவங்க எல்லாமே பகவானுக்கு ரொம்ப பிரியமான பக்தர்கள். அவங்க கேள்வி கேட்கணும் இல்லைங்களா? அப்படி கேள்வி கேட்கலன்னா ஞானம் பகிரப்படாது. அப்படியேதான் நிற்கும், தேக்கமாயிடும் நம்ம. அதனால கேள்வி கேட்கணும். அதே மாதிரி பகவத்கீதை படிச்சுட்டேன் அப்படின்றது நம்ம இஷ்டத்துக்கு நடந்துக்க கூடாது. சாஸ்திரம் என்ன சொல்லுது, பகவத்கீதை என்ன சொல்லுது, அதைப்படி செயல்படணும். இல்லைன்னா அசுரத்தனம் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 5வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 5. தைவி சம்பத் விமோச்சாய நிபந்தாய சுரீமதா மாஷு சம்பதம் தைவி மாபிஜாதோசி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்கள் பந்தப்படுத்துபவை. பாண்டியன் மைந்தனி, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களில் பிறந்திருக்கிறாய் என்றார். ஏன்னா நம்மலாம் வந்து அப்பா அம்மா மூலியமா நம்ம பிறந்துட்டோம். நம்ம செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு வர்ணம் கிடைச்சிருக்கு. அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுறோம். ஆனா அர்ஜுனன், அவங்க பாண்டவர்களும் சரி, இவங்க எல்லாமே வந்து வரப்பிரசாதம், தேவர்களோட வரப்பிரசாதம். அதுதான் பகவான் வந்து இந்த இடத்துல சொல்ல வர்றார். இருந்தாலும் அந்த மாயத்தால கட்டுண்ட வச்சு அவங்கள வாழ்க்கைன்ற அந்த சக்கரத்துக்குள்ள உட்கார வச்சு அவங்கள அந்த எப்படி செயல்படணும், எப்படி வரணும், தெய்வீக குணம் என்ன, அசுர குணங்கள் என்ன, எப்படி செயல்படணும் அவங்களுக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் தெரியும். யாருக்கு? அர்ஜுனனுக்கு தெரியும், பீமனுக்கு தெரியும், எல்லாருக்கும் 5 பேருக்கும் தெரியும் இல்லைங்களா? இந்த பூமியில பிறந்துட்டாவே அதெல்லாம் அந்த மறதி வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதை பத்தி விளக்கமா படிப்போம். 16, 17, 18 இன்னும் விளக்கமா வரும், இதுலயே வரும். அதுதான் அர்ஜுனன் வந்து அர்ஜுனோட பகவான் சொல்றார், நீ தெய்வீக குணங்களோட பிறந்திருக்கிறாய் என்றார் பகவான் இல்லைங்களா? அப்ப தெய்வீகமானவர்கள் மற்றும் அசுரர்கள் இடையே அடையும் இலக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தெய்வீகமானவர்களுக்கு முக்தி கிடைக்கும், அசுர குணங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பந்தப்படுத்துவாங்க. பந்தப்படும் தான் சொல்றாரு, ஆனா முக்தி கிடைக்கும். முக்தி கிடைக்கலன்னு சொல்லல பகவான், அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். முக்தி கிடைக்கும், ஆனா பந்தப்படுவீங்கன்றாரு. எல்லா ஆத்மாவுக்கும் முக்தி படுறதுக்குள்ளதான், அந்த மனித பிறவி கிடைச்சனாவே முக்தி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா பந்தப்படாம இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் பகவான் வந்து பேசுறது கூட அந்த நம்ம அசுரத்தன்மை இல்லாம நம்ம சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அர்ஜுனனை உற்சாகப்படுத்துதல், தெய்வீக குணங்கள் வந்து முக்தி கிடைக்கும், அசுர குணங்கள் நம்மளை பந்தப்படுத்துவது.
ஆனா அதுக்கும் முத்தி கிடைக்கும், பந்தப்படுறதுனால முத்தி கிடைக்கல, அவ்வளவுதான். ஆனா நாம என்ன பண்றோம், அசுர குணத்துக்கு மாறிடுறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, வெளிப்புறமாக செயல்கள் ஒன்று போல தோன்றும், ஆனால் உள்நோக்கமும் மிகவும் முக்கியம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த செயல் செய்யறோம், மனது சார்ந்த செயல் செய்யறோம், புத்தி சார்ந்த செயல் செய்யறோம். இந்த 3 செயல்பாடு சாந்தி கிடைக்காது நம்ம போய் சொல்லியாச்சு, கிடைக்கும். ஆனா அடுத்த டைம் விழிச்சு அடைஞ்சிரும், துன்பம் கிடைக்கணும். உள்நோக்கம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, நமக்குள்ள ஒண்ணு இருக்கு இல்லையா, ஆத்ம ரூபம். நாங்க விளக்கி சொல்றேன், அதுக்குதான் இந்த மாதிரி உனக்கு சொல்றது. ஆத்ம ரூபத்துல செய்யற செயல் வந்து வெளியே தெரியாது. ஆத்ம ரூபத்துல செய்யற செயல் வந்து பாத்தீங்கன்னா செய்யாது. அத வெளியே கொண்டு வரணும்னா நம்ம செயல் மூலியமா வெளியே கொண்டு வரணும். இப்ப நம்ம இந்த குவாலிட்டியில நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கலாம், இது வெளிப்புற தன்மை. உள்ள நடக்கிற செயல் உங்களுக்கு தெரியுமா? நான் இதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை கைட்டி போட்டு நான் வீட்டுல போய் சாதாரணமா உட்காந்துப்பேன், நாமத்தை கலைச்சு போட்டு போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? சில பேர் நாமம் போடாமவே இருப்பாங்க, சில பேர் நீர்நாமம் விடுவாங்க, நீர்நாமம் நெத்தில விட்டுப்பாங்க. ஆனா நீர்நாமம்னு சொல்றது இந்த கலிகாலத்துல சில பிரபுபாதா சொன்னார். சில பிரபுபாதா ஏன் சொல்றாருன்னா, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த பழக்க வழக்கங்கள் கிடையாது. வெளிநாட்டுல இருக்கிறவங்க அந்த பழக்க வழக்கங்கள் கிடையாது. அதனால ஒரு ஆபீஸ்ல வேற நிர்வாகம் பண்ற இடத்துல போயிட்டு 150 பேர் 200 பேர் 1000 பேர் இருக்கிற இடத்துல போயிட்டு ஒருத்தன் மட்டும் திலகம் போட்டு போனான்னா கண்டிப்பா அங்க பேசுவாங்க, திட்டுவாங்க, கேலி பண்ணுவாங்க, எல்லாமே கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா நம்ம அகண்ட பாரதேசத்துல இருந்துகிட்டு நீர் திலகம் விட்டேன்னு வச்சுங்களேன், கேலி கூத்து. அது நிறைய பேர் தெரியல. இப்ப இருக்கிற நாகரிகம் சொல்றாங்க, அதே நாகரிகம்ன்றாங்க. இப்ப இருக்கிற நிறைய மாதாஜி பிரபுஜி நிறைய நான் பார்த்திருக்கேன், திலகம் இல்லாம கிளாஸ் நடத்துறாங்க. இது நம்ம இருக்கிற புண்ணிய பூமி, பகவான் வாழ்ந்த பூமி இது. அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அயல்நாட்டுக்காரங்க, அவங்க அந்த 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 நீர் திலகம் விட்டு அவங்க போவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. நாம அது மாதிரி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. கண்டிப்பா நம்ம கண்டிப்பா திலகம் விடும். மாதாஜிலாம் ஒரு அழகா கிருஷ்ண விட்டுனாவே போதும் இல்லைங்களா? சோ இது வந்து இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்புற தோற்றம் இருக்கும். உள்புற தோற்றம் வந்துன்னா அசுத்தமா இருக்கும். அப்ப அது வந்து எப்படி சொல்ல வர்றோம்னா, ஆத்ம ரூபத்துல செய்யணும். ஆத்ம ரூபத்துல அந்த மனசுக்கு அந்த புத்தியும் சரி எல்லாத்தையும் கொண்டு வரணும். அப்ப வெளி தோற்றம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? வெளி தோற்றமும் இருக்கணும், உள் தோற்றமும் நல்லா இருக்கணும். இல்லைன்னா அசுர குணம் தான். உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு செயல்பட எப்படி இருக்கும் பாருங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் இதை செய்கிறேன், ஏன் செய்கிறேன் என்பதை மிகவும் முக்கியமான விருப்பம். இப்போ ஒருத்தர் இந்த படத்துல பாக்குறீங்க பாருங்க, அவர் என்ன பண்றார்? அவரே பாவம் வறுமையில இருக்கிறார். வறுமையில இருக்கிறார். எதுக்காக வறுமையில இருக்கிறார்? ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டார், ஏதோ ஒரு தவறான வழியில போய் மாட்டிக்கிட்டார். போதைக்கு அடிமையாகிறது, இல்ல சீட்டாடி எல்லாத்தையும் விட்டுறது, இல்ல சூது ஆடுறது, தவறான பால் உணர்வு, ஏதோ ஒரு செஞ்சு அவர் போய் மாட்டிக்கிறார் பிரச்சனையில. இவர் என்ன பண்றார்? அவருக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்றார், பொருள் கொடுத்து ஹெல்ப் பண்றார். அது இவர் போட்டோ போட்டு இவர் எடுத்துக்கிறார். அவர் என்ன பண்ணுவார் திரும்பவும்? ஏன்னா இவர் ஆல்ரெடி அசோகுணத்துல இருக்கிறார். யாரு பணம் கொடுக்குற அசோகுணத்துல இருக்கிறார், விளம்பரப்படத்துக்கே எடுக்கிறார், போட்டோ எடுத்துக்கிறார். ஆல்ரெடி அவரு தமோஸ்ல இருக்காரு, அவர் தமஸ்ல இருக்காரு அவர். யாரு பணம் வாங்குறவர். அப்ப அவர்கிட்ட கொடுத்தா எப்படி இருக்கும்? மக்கள் எப்படி இப்போ முன்னுக்கு வர முடியும்? கண்டிப்பா பிரச்சனை தான் இல்லைங்களா? அது ரொம்ப பிரச்சனை. அது திருப்பம் உடனே அந்த பணத்தை வச்சு குடிக்கதான் போவாரு. அப்ப அந்த பாவம் இந்த குடுத்தார இவருக்கும் செஞ்சு சேரும். இந்த மாதிரி தானம் கொடுக்கவே கூடாது. இதெல்லாம் அசுர குணங்கள், இது அசுர குணங்கள் இது இல்லைங்களா? இப்ப நம்ம கோவில்ல கோடம்பாத்துல ஒரு கோவில்ல இது பண்ணோம், கும்பாபிஷேகம் பண்ணோம் கிருஷ்ணர் கோவில்ல. ஸ்டேஷனுக்கு ஒட்டினா மாதிரி, ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டினா மாதிரி இருக்கும் ஒரு கோவில் இருக்கும். அது நாங்க கட்டின கோவில் தான் அது. ஸோ அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு ஆள் இருக்கார். நிறைய பேர் இருக்காங்க, அதுல ஒரு ஆள் வந்து அவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் தானம் கொடுத்தார், கோவிலுக்கு தானம் கொடுத்தார், அன்பளிப்பு மாதிரி கொடுத்தார், ஒரு அமௌண்ட் கொடுத்தார். அந்த கொடுத்துட்டு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து வச்சு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஆப்போசிட்ல பெரிய பேனர், நாங்க பார்க்கவே இல்லை. கோயிலுக்கு முன்னாடி இருக்குது பேனர், ரயில்வே ட்ராக்கே மறைக்குது. நாங்க அங்க பணம் வாங்குறது எங்களுக்கே தெரியல. அவர் போட்டோ வச்சுக்கிறார், எடுத்து வச்சு பேனர் போட்டு வைக்கிறார்.
அதெல்லாம் என்ன குணம் பாருங்க, ரசோ குணம். நம்ம அவர்கிட்ட சொன்னாலும் புரியாது, ஏன்னா இது அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் தானம் கொடுத்தா உடனே போட்டோ எடுத்து அதை பிரபலம் படுத்துறது இல்லைங்களா, இந்த கையில கொடுக்குறது அந்த கையில தெரியக்கூடாது. இது எல்லாமே அசுர குணம். இதை நான் செய்கிறேன், ஏன் செய்கிறேன் என்பதுதான் மிக முக்கியமான வேறுபாடு இல்லைங்களா. 6வது ஸ்லோகம் பார்ப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा हरे प्रभु कृष्णा प्रभुजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. द्वौ श्लोक पूतः सर्वौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश्च प्रोक्त आसुरं पात मे शृणु। हरे कृष्णा प्रभुजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு பாருங்க காவின் மைந்தனி. இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகள் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என 2 வகையில் உள்ளனர். தெய்வீக குணங்கள் பற்றி ஏற்கனவே மிகவும் விவரமாக உனக்கு விளக்கி உள்ளேன். இனி அசுர குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. இனி இந்த ஸ்லோகத்துல இருந்து இது 6 ஸ்லோகம் முடிஞ்சிச்சு. மொத்தம் 24 ஸ்லோகத்துல 6 ஸ்லோகம் முடிஞ்சிச்சு. இனி வர ஸ்லோகம் எல்லாமே அசுர குணம் தான் சொல்ல போறார். அப்போ இரண்டு குணம் நமக்குள்ளதான் இருக்கின்றத பகவான் இங்க எடுத்து காட்டுறார். அதுக்கு ஸ்ரீமத் பாகவத்திலே விளக்கம் கொடுக்கிறார் நம்ம ஆச்சாரிகள். ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து ஒரு விளக்கம் கொடுக்கிறார். தெய்வீக தன்மை ஒழுக்க நெறிகளை பின்பற்றுபவர்கள் சாஸ்திர கோட்பாடுகளை மற்றும் அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிவார்கள். இல்லைங்களா. அசுரத்தன்மை சொல்ல பாத்தீங்கன்னா சாஸ்திர ஒழுக்க நெறிகளை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் இயங்குபவன், அதே மாதிரி சான்றோத்தனமாக நடப்பவர்கள், நாம செய்யறதுதான் செயல் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போற செயல் அது எல்லாமே அசுர குணம் தான். சாஸ்திரம் பிரகாரம் நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. சாஸ்திரங்களை பின்பற்றுவது சிரமம், அதாவது கொஞ்சம் கடினமா தெரியும், சிரமமாக தெரியும். எப்பொழுதும் நாம விருப்பப்படி இருக்காது, அது தர்க்க ரீதியாகவும் சரி இருக்காது. ஆனாலும் நான் சாஸ்திரங்களை தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறேனா, சாஸ்திரங்களை ஏற்றுக்கொண்டு சரணமடைவது பற்றி என்னை தெய்வீகமாக்குமா அப்படின்னு பாரு. இதுல பாத்தீங்கன்னா சரணம் பகவான்கிட்ட சரணடைகிற மாதிரி இந்த வேதங்களை நாம சரணாகதி அடையணும். வேதங்கிட்டையும், ஏன்னா வேதங்கிட்ட நம்ம சரணாகதி அடையலைன்னா கண்டிப்பா நாம அது உள்வாங்கவும் முடியாது. இப்ப கீதை படிக்கிறோம், கீதையும் ஒரு வேதம் தான். கீதையை படிக்கும் போது நம்ம என்ன பண்றோம், கரெக்டா இந்த கிளாஸுக்கு வரோம். அதே மாதிரி பகவானோட ஸ்லோகம், பகவானுடைய அவருக்கு திருப்திப்படுத்திட்டு, நம்மளோட குருமார்களை திருப்திப்படுத்திட்டு, அதுக்கப்புறமா நாம என்ன பண்றோம், பாராயணம் பண்ணிட்டு நாம படிக்கிறோம், கீதையை படிக்கிறோம். அப்ப நாம கண்டிப்பா சாஸ்திரத்தை நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா. அப்போ நம்ம அந்த சாஸ்திரத்துக்கும் சம்பிரதாயத்துக்கும் நம்ம அந்த வேதத்துக்கும் நம்ம அந்த முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதை படிக்கிறோம். அதுதான் நம்ம காலையில இந்த கிளாஸ் தொடங்கும் போது நம்ம என்ன பண்றோம் பாருங்க. யாரும் மங்களாச்சாரம் சொல்ல மாட்டீங்க, புஷ்ப மாதாஜி மட்டும் தான் படிக்கிறாங்க. நீங்க எல்லாருமே மங்களாச்சாரம் பண்ணணும். அப்படி மாதாஜி படிக்கிறாங்கன்னோட சரி, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே அவங்க சொல்லும் போது பின்னாடி மியூட் பண்ணிக்கிட்டு நீங்களே படிக்கலாம். ஏன்னா நீங்களும் முக்கியமான ஆளுங்க, நீங்களும் பகவானுக்கு நீங்களும் தொண்டு பண்றீங்க. இப்போ பகவத்கீதை கேட்குறீங்களா, படிக்கிறீங்களா, அது பண்ணும்போது நீங்களும் தொண்டு பண்றீங்க பகவானுக்கு. அப்போ பகவானுக்கு நீங்களும் அர்ப்பணம் பண்ணணும், மங்களாச்சாரம் நீங்களும் சொல்லணும் இல்லைங்களா. இது சாஸ்திரம். ஏதோ அவங்க படிக்கிறாங்க நம்ம கேட்கிறோம், பிரபுஜி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு கூடாது. அவங்க படிக்கும் போது நீங்களும் பின்னாடியே சொல்லலாம். அப்படி சொல்லலாம்னா பரவாயில்ல, நீங்க மியூட்ல போட்டுக்கிட்டு அது என்ன சொன்னாங்களோ ஒரு பேப்பர்லயோ நோட்லயோ நோட் பண்ணிக்கிட்டு அதை நீங்களும் சொல்லுங்க, நீங்களும் படிங்க, தப்பு இல்லை. ஏன்னா பகவானுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம் நாம இல்லைங்களா. சாசனங்களை பின்பற்றுவது சிரமமாக தெரியும், எப்பொழுதுமே நாம விருப்பப்படி இருக்காது, தர்க்க ரீதியிலும் இருக்காது. ஆனாலும் நான் சாஸ்திரங்களை தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறேனா, சாஸ்திரங்களை ஏற்றுக்கொண்டு சரணமடைவது என்னை தெய்வீகமாக்குமா இல்லைங்களா. இன்னும் விளக்கம் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சாஸ்திர சம்பிரதாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு, இவரையும் நம்ம தெரிஞ்சுன்னு இருக்கோம். இப்போ ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்லுது, இந்த அசுர குணங்களை பத்தி தெய்வீக குணங்களை பத்தியும் ஸ்ரீமத் பாகவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். ஓகேங்களா. அசுர இயல்பின் தொகுப்புகள் பாத்தீங்கன்னா என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை அறிவதில்லை. இது அசுர இயல்பு தொகுப்பு. சாஸ்திரங்களை பின்பற்றுவதில்லை.
சுயநலவாதிகள், முறையற்ற நடத்தை, வாய்மையின்மை, தூய்மையற்றவர்கள், ஒழுக்க நெறிகளை விரும்புவதோ பின்பற்றுவதோ கிடையாது. இந்த 6 செயல்பாடுமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். 26 குணங்களுக்கு எதெல்லாம் ஆப்போசிட்டோ அதுக்கு ஆப்போசிட் எல்லாமே அசுர குணங்கள் தான். இப்ப திரும்பவும் பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இது கரெக்டா சொல்றாரு. வேதங்களை படிக்கணும். வேதம்ன்றது சாஸ்திரம் தான். அப்ப அந்த சாஸ்திரத்தை பின்பற்றலாம் நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்க, அது அசுர குணம் தானே அப்போ, இல்லைங்களா? அங்க என்ன சொன்னார்? 26 குணங்கள் வேதங்களை கற்றல். வேதங்களை கற்கணும். அப்படி கற்கலாம் நம்ம சாஸ்திரத்தை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது, இல்லைங்களா? அதுதான் தொகுப்பா கொடுக்குறாரு இல்ல. அப்ப அசுர இயல்பு தொகுப்பு பண்ணா கொள்கை மூலியமா நாம ஒரு பந்தப்படுவோம். உலகம் பொய்யானது, கட்டுப்படுத்தும் கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு கொள்கை வச்சிருப்பான் நாத்திகவாதிகள். நடத்தை பாருங்க, மாய வசப்படுதல், தானே பிரபஞ்சத்தின் மையம், சொல்ல இன்பம் அப்படின்னு நினைப்பான். நான் எதுக்காக இந்த லோகத்துலன்னா இந்த வயிற்ற கை வைப்பாங்க, கை வச்சு இந்த ஒரு ஜானுக்காக தான் நான் வந்து உடலே எனக்கு உயிர் வாடுறேன் அப்படின்வாங்க. தண்ணி குடிக்காமவே சாப்பிடாமவே அவன் ஒரு யுகம் ஃபுல்லா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, இல்லைங்களா? சோ அதனால இதெல்லாம் மாய, இதெல்லாம் மாய செயல்பாடுகள். பாருங்க, பயனற்ற அழிவை தரக்கூடிய சட்டத்திற்கு புறம்பான செயல்கள். சட்டம் சொல்றது வேத சட்டம், பௌதிக சட்டம் இல்ல, வேத சட்டம். அப்போ அந்த சட்டத்தை பண்ணும்போது பணம் ஈட்டணும் அப்படின்னு போவாங்க, சரிங்களா? அதே மாதிரி மனோநிலை பாத்தீங்கன்னா, காமம், தற்பெருமை, தற்புகழ்ச்சி, நான் பக்குவமானவன், சக்தி வாய்ந்தவன், வஞ்சகன், அதாவது மதத்தை பின்பற்றணும். அதே மாதிரி அதாவது ஒரு மாதிரி செயல்பாடு உங்களுக்கு எப்படி இருக்கும், மனநிலை அப்படிதான் இருக்கும், ஒரு மாதிரி ஆப்போசிட்டாவே செயல்பட்டு இருப்பான். முடிவு என்னன்னு பாருங்க, ஏக்கம் இருக்கும், மாய, நரகம், அசுர இனங்கள், மேலும் கீழ் நோக்கி செல்லுதல். இது வந்து பாத்தீங்கன்னா தொகுப்பு. இது படிச்சு பாத்தீங்கன்னா அசுர இயல்பின் தொகுப்பு. அது இதோட சாராம்சம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல பாருங்க, இங்க என்ன சில பிரபுபாதம், நான் கட்டுப்படுத்துபவன், அனுபவிப்பவன், நான் பக்குவமானவன், பலசாலி, எனது விரோதிகள் தோற்கடிக்கப்பட்டு விட்டனர், நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், எல்லாவற்றிற்கும் இறைவன் நானே. இது எல்லாமே அசுரத்தன்மை. இது இங்க என்ன சொல்றேன்னா, நான் கட்டுப்படுத்தப்பவன், அனுபவிப்பவன் அப்படின்னு சொல்றது. இதுதான் புருஷா. நாம எல்லாம் புருஷாவை பாருங்க, 7ஆம் அத்தியாயத்துல படிச்சோம். புருஷானா யாரு? பகவான் தான் புருஷா, நாமெல்லாம் புருஷா கிடையாது. அதுதான் ஆதி புருஷன்னு சொல்றோம் நாம அவரை. நாமெல்லாம் புருஷனா கிடையாது, நாமெல்லாம் புருஷாவே கிடையாது. நாம ஒருத்தர் கட்டுப்பட்டு இருக்கோம். நாம எப்படி ஒரு ஆளை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இல்லைங்களா? இது அசுர குணம் தான். நான் பக்குவமானவன், பலசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பக்குவமான ஆக முடியும்? ரொம்ப கடினம் இல்லையா? அதுதான் ஒரு கதை ஒண்ணு பாருங்களேன். நாரதமுனி பத்தி ஒரு நல்ல ஒரு கதை, ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்திரன் புத்தி சொல்லுவார் அவருக்கு. அப்ப நாரதமுனி வந்து எல்லாருக்கும் தெரியும், அவர் 3 பிறவி வந்த பேர் தான், ஒரு பிறவியா வரும்போது அப்புறம் தான் கடைசி பிறகு தான் நாரதரா வர்றாரு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு நிறைய லீலை எல்லாம் இருக்கு. அப்போ அந்த ஒரு லீலையில அவர் என்ன பண்றாரு, நான் நிறைய வேதங்கள்லாம் படிச்சிருக்கிறேன், நிறைய சாஸ்திரங்கள்லாம் புரிஞ்சிருக்கிறேன். யார்? நாரதர், ஒரு பிறவியில. அப்புறம் இந்த மலை எவ்வளவு பெருசு இருக்கு, அது மாதிரி வேதம் அப்படின்றார். அப்படியா? உடனே இந்திரன் சொல்றார், இந்திரன் கேட்கிறார், இப்ப இந்த மலை வேதம்னா அப்ப இந்த மலையை பத்தி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியுமான்றார். அதுல உள்ள எறும்பு கூட எனக்கு தெரியும்ன்றார். யார்? நாரதர். அப்ப உடனே இந்திரன் என்ன சொல்ற தெரியுங்களா, அந்த 3 மலையை காட்டுறாரு, இந்த 3 மலையும் காட்டுறாரு. காட்டிட்டு இன்னொன்னு, அப்போ வந்து 3 வேதம் தான், அதர்ம வேதம் கிடையாது. அதர்ம வேதம் வந்து அப்போ வந்து கிடையாது, 3 வேதம் தான் முக்கியமா இருந்தது அந்த காலத்துல. அதுக்கப்புறமா அந்த 3 மலையும் காமிச்சிட்டு இது ஒரு மலையும் ஒரு வேதம் சொல்றாரு. இவர் இந்திரன் என்ன பண்றாரு, அதை கொண்டு போய் அங்க போயிட்டு அந்த 3 மலையிலையும் போய் கொஞ்சம் கொஞ்சம் மண் எடுத்துன்னு வந்து
அவர்கிட்ட கொடுக்குறாரு. இப்ப நான் கொடுக்குறேன் இல்லையா, இந்த மண்ணு இந்த மணலை எவ்வளவு எண்ணிக்கை சொல்ல முடியுமா உன்னால அப்படின்ற. இந்த மணல் உள்ள ஒரு மணலா நீ என்ன கடுகு எப்படி நம்ம எண்ண முடியுமா? அது மாதிரி எடுத்து 3 மணலையும் ஒரு 3 மலையில கொஞ்சம் மண்ணை எடுத்து கையில கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன முடியுமான்னு கேட்கிறாரு. எண்ணி உடனே சொல்லு பார்ப்போம் அப்படின்றாரு. அது எப்படி சொல்ல முடியும்? தனித்தனி எண்ணி தானே சொல்லணும். வேதம் அப்படிதான். அது மலை, உன்னால இந்த மணலையே உன்னால சொல்ல முடியல, நீ வேதத்தை கடிச்சு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ பக்குவம்னு சொல்றது யாராலே முடியாது. பகவானால மட்டும்தான், பிரம்மாவிலே முடியாது, யாராலுமே முடியாது. எல்லாமே கட்டுப்பட்ட ஆத்மாக்கள், பகவானுக்கு கட்டுப்பட்ட ஆத்மாக்கள். பகவான் மட்டும்தான் பக்குவமானவன், வேற யாருமே பக்குவமானும் கிடையாது, பலசாலியும் கிடையாது, இல்லைங்களா? அப்ப எப்படி நம்ம பக்குவம், அந்த பக்குவம் சொன்னாவே அசுர குணம் வந்துட்டு தான் அவன் பலசாலி. நான் தான் பலசாலி நினைச்சானா முடிஞ்சு போச்சு, இல்லைங்களா? பலசாலி கிடையாது. எனது விரோதிகள் தோற்கடிக்கப்பட்டு விட்டனர் அப்படின்றான். நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். யாருமே மகிழ்ச்சியா வாழ முடியாது. மகிழ்ச்சியா வாழ முடியும்னா பகவானோட அனுகிரகம் இருக்கணும், அனுகிரகம் இருக்கணும். பகவானை பத்தி நம்ம மையப்படுத்தி செயல்படணும், இல்லைங்களா? அப்பதான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். எல்லாவற்றையும் இறைவனை நானேன்னு சொல்றது எல்லாமே அசுரத்தன்மை வாய்ந்தது. அப்போ சிகிச்சை முறைப்படி நோயை கண்டறிந்தாலும் இந்த எண்ணங்கள் என்னிடம் உள்ளனவா என்பதை சோதித்து பகவான் கிருஷ்ண உதவின் வேருடன் பிடுங்க வேண்டும். சொன்ன விஷயங்கள் இந்த அசுர குணங்கள்லாம் வேரோட பிடுங்கணும்னா பகவானுக்கு ஹரிபக்தி தான் நம்ம முக்கியம், இல்லைங்களா? ஹரிபக்தியோட நம்ம செயல்படணும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தெய்வீக அசுர குணங்களை பத்தி நம்ம படிச்சோம். இனி அசுர இயல்புகளை பத்தி படிக்க போறோம். 7 இருந்து 20வது பதம் வரைக்கும். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தில், அதாவது உண்மை வரலாற்றை சம்பவத்தின் வாயிலாக கற்க உள்ளோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் எல்லா வேதத்திலையும் கொடுக்குறாங்க. இப்ப ஸ்ரீமத் பாகவதம் நம்ம எடுக்க போறோம். அசுர இயல்பை பத்தி நம்ம படிக்க போறோம். 7 இருந்து 20 ஸ்லோகம் வரைக்கும். இப்ப ஸ்ரீமத் பாகவத்துல என்னென்ன காண்டத்துல சொல்லப்பட்டிருந்தது ஒரு ஸ்லோகம் வழியா நம்ம படிப்போம். இப்ப இந்த 2 பேர் இருக்காங்க, திதி அதிதி. இவங்க 2 பேரும் யாரு? நம்ம ஏற்கனவே லெவல் 1 நம்ம படிச்சிருப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க, திதி யாரு, அதிதி யாரு? 2 பேரும் சகோதரிகள் தான். காஷ்யப முனிவரோட மனைவிகள் பிரபுஜி. அரே போல், அரே போல். அதிதி தேவர்களின் தாய், என்ன மாதாஜி? அசுரர்களின் தாய். ஓகே ஓகே. அதிதி தேவர்களின் தாய், கஷ்யப முனிவருக்கு பிறந்தது. திதி அசுரர்களின் தாய். ஓகே, சரி. இவங்க 2 பேருமே கஷ்யப முனிவரோட மனைவி, இல்லைங்களா? மொத்தம் 12 மனைவிகள் கஷ்யப முனிவருக்கு. அதுல இவங்க 2 பேரு சகோதரியா இருக்காங்க. எல்லா 12 பேரும் சகோதரிகள் தான். எல்லாரும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க தான் 12 பேருமே. மொத்தம் 88 பேரு சகோதரிகள் இவங்க. கஷ்யப முனி மட்டும் 12 பெண்களை கல்யாணம் திருமணம் பண்ணி வந்துட்டார். அதே மாதிரி இவங்க முதல் இவங்க சகோதரி, மூத்த சகோதரி அவங்க தான் யாரு பாருன்னா தாட்சாயினி. அதுதான் சிவபெருமான், ஐயன் சிவபெருமான் திருமணம் பண்ணிக்கிறார், தாட்சாயினியா பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் இவங்க 12 பேர். அப்புறம் 27 பேர் சந்திர பகவான் பண்ணிக்கிறார். இது மாதிரி நிறைய பத்தி இருக்கு, மனுக்கள்லாம் பண்ணிப்பாங்க. அது படிக்க வர சூழ்நிலை வரும். அது 3rd லெவல்ல வரும்போது அதை பத்தி படிப்போம். சரி, இந்த இடத்துல திதி அதிதி இவங்களை பத்தி பார்ப்போம். இப்ப நீங்க சொல்லிட்டீங்க ஓரளவுக்கு. இப்ப நம்ம விவரமா பார்ப்போம். சோதனை காலம், தர்ம சங்கடமான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா அதிதி. அதிதி கிட்ட பொறுமை இருக்கும், கடமை உணர்வு இருக்கும். கடமை உணர்வு இருக்கு, அதே மாதிரி பொறுமை இருக்கு அவங்களுக்கு. திதிக்கு பாத்தீங்கன்னா பொறுமை கிடையாது, பொறாமை இருக்கு. இப்ப இந்த அதிதி வீட்டு வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப கஷ்யப முனிவர் 10,000 வருஷம் போயிட்டு தவம் இருந்துட்டு அப்பதான் வீட்டுக்கு வர்றாரு. காட்டுல இருந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுல அந்த அம்மா வெளியே உட்காந்துக்குது. என்னம்மா சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க, என்ன நிலைமை அப்படின்னு. அப்ப தாய் சொல்றாங்க, ஒன்னும் இல்ல, என் மகனை எல்லாம் நான் இழந்துட்டேன்.
மகன்லாம் இழந்துட்டேன், எனக்கு ஒரு நல்ல மகனு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. யாரு? அதிதி கேட்குறாங்க. உன்னுடைய மகன்லாம் எல்லாமே நல்ல குணமா நல்ல இதா செயல்படுறாங்களேன்னு. அப்ப அவன் சொல்றாங்க, ஏன் திதியோட பலன் என்னோட பையன் தானே. அவங்க வருத்தப்படுறது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா திதியோட பிள்ளைகளை பத்தி வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. சிவமுனிவர் சொல்றாரு, உன்னுடைய பிள்ளைகள் எல்லாமே தேவர்களாச்சு, எல்லாமே நல்லதானே இருக்கிறாங்க, உனக்கு என்ன குறை அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் சொல்ற, அந்த அம்மா சொல்லுது, அப்ப திதி என்னோட சகோதரி தானே, அவள் வயித்துல பிறந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து இறந்துட்டாங்களே, ஒரு நல்ல பிள்ளைய கொடுங்களா அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கவலைப்பட்டு உட்காந்துறாங்க. இது எப்படி இது பாருங்க, சமுதாய பார்வை. தன்னுடைய சகோதரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே அந்த அம்மா அப்படிதான் நினைக்கும். அந்த மாதிரி இருக்கணும். அந்த குணம் இருந்தால்தான் அவங்களுக்கு நல்ல பிள்ளைகள் பிறக்கிறாங்க, சமுதாயத்துல மேன்மை அடைகிறாங்க. இது நமக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த கதையே. நாம அந்த அந்த குடும்பத்துல இப்படி இருக்காங்க, இந்த குடும்பத்துல எப்படி இருக்காங்க, நம்ம பிள்ளை அந்த அதே மாதிரி தான் போயிட்டு இருப்பான், அதே மாதிரி தான் போயிட்டு இருப்பான். நம்ம என்ன குணமோ அதே குணத்துல அந்த பையன் போயிட்டு இருப்பான். அந்த பாவம் அந்த பிள்ளைகளுடைய வரும், அந்த குணம் அப்படியே வந்துடும். நம்ம யாரையுமே தவறாக எனக்கு எண்ணக்கூடாது இல்லைங்களா. அப்போ தன்னுடைய சகோதரி பிள்ளைகள்லாம் இறந்துட்டாங்க, நல்ல பிள்ளைகளை கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கேட்கு. திதி அதே மாதிரி திதி வீட்டுக்கு போறார், அசுரத்தாயோட வீட்டுக்கு போறார். அங்க போனோம்னா அந்த அம்மா என்ன சொல்லுது, என் சக்காலத்தி பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்க, அவன் இந்திரன் இருக்கான் பாரு, என் பையன் கொண்டுட்டான், இரணிகசிபையும் கொண்டுட்டான், இரணியும் கொண்டுட்டான், அந்த விஷ்ணுவை வச்சு கொண்டுட்டான். அவனை கொல்லக்கூடிய ஒரு பையன் எனக்கு வேணும்னு கேட்கறாங்க. யார? இந்திரனை கொல்லக்கூடிய ஒரு பையன் வேணும்னு சொல்லி இந்த அம்மா கேக்குது. அப்ப அவர் சொல்றாரு கசிப முனிவர், இப்பதான் நான் காட்டுல இருந்தே வந்திருக்கிறேன், இப்ப நான் பகவானுக்கு சேவை பண்ணிருக்கிறேன், இப்ப இது கால நேரம் கிடையாதுன்னு, எனக்கு அதெல்லாம் தேவை, எனக்கு இப்பவே புத்திர பாக்கியம் கொடு, இது சாஸ்திரம் ஒத்துக்காது, அமைதியா இரு, அதுக்கு ஒரு கால நேரம் வரும், அந்த நேரத்துல உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், அமைதியா இரு அப்படின்னு. அந்த பசங்களை கொல்லணும், இந்திரனை கொல்லக்கூடிய ஒரு பையன் வேணும் அப்படின்றாங்க. ஆனா அந்த தாய் என்ன சொல்றாங்க, அவனுக்கு ஒரு நல்ல பிள்ளைகளை கொடுன்னு அந்த தாய் சொல்றாங்க. அவளை கொல்லக்கூடிய பிள்ளை வேணும்னு சொல்லி இந்த அம்மா கேட்கறாங்க. தன் கணவரையே சித்திரவதைப்படுத்துறாங்க. அவரும் சொல்றாரு, சாஸ்திரம் இது ஒத்துக்காது, தப்பு இது அப்படின்றாரு. நான் உனக்கு புத்திர பாக்கியம் கொடுக்குறேன், பகவானுடைய அருளோட கொடுக்குறேன், ஆனா வெயிட் பண்ணுன்றாரு. ஆனா ஒத்துக்க மாட்டேன். சோ 2 பேர் குணங்கள் எப்படி இருக்கு பாருங்க இல்லைங்களா. ஸ்ரீமத் பாகவத்துல 3வது காண்டத்துல 3வது கந்தத்துல 14வது அத்தியாயத்துல 11வது பதத்துல என்ன சொல்றது பாருங்க. எனவே உமது முழு கருணையும் என் மீது வைப்பதின் மூலம் என்னிடம் அன்புடன் நடந்து கொள்வீராக. நான் புத்திரர்களை பெற வேண்டும் என விரும்புகிறேன். எனது சக்காலத்தியான செல்வ செழிப்பினை கண்டு நான் துன்புறுகிறேன். இவ்வாறு செயல்படுவதன் மூலம் நீங்கள் மகிழ்வீர்களா? பொறுமை கிடையாது, பொறுப்பு கிடையாது, கடமை உணர்வு இல்லாம பொறாமை வேற இருக்கு. யார் கேட்கிறா? திதி. இந்த பதம் மூலியமா நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கந்தம் 3, அத்தியாயம் 14, ஸ்லோகம் 11. அப்ப திதியோட குணம் நம்ம எழுதி பாருங்க. சுயநலம் இருக்கு, பொறுமை இல்லை, காமம் இருக்கு, பொறாமை இருக்கு, சுயநலத்திற்காக தத்துவம் பேசுறாங்க, தர்மத்தை அலட்சியம் செய்தல். இது திதியோட குணமா இருக்கு. இதே 8வது கந்தம் 8ல அத்தியாயம் 16, ஸ்லோகம் 3. இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அதிதியை பத்தி சொல்றார். அதிதி பத்தி சொல்றாங்க ஸ்ரீமத் பாகவத்துல. பற்பல நாளுகளுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்தவரான கசிப முனிவர் தனது சமாதி நிலையில் இருந்து எழுந்தார். அதிதியின் ஆசிரமத்திற்கு திரும்பி சென்ற அவர் அது மகிழ்ச்சிகரமான நிலையில் இல்லாததை கண்டார். அப்போ அதிதியோட குணங்கள் எப்படி இருக்கு பாருங்க.
சுயநலமற்றவர், கடமை உணர்வுடைய மனைவி, பொறுமையானவர், சாந்தமானவர், பொறாமையற்றவர், தர்மத்தை பின்பற்றுகிறார். சரிங்களா? இதுக்கு நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு மாம்பழத்தை எடுக்கிறோம், பெசஞ்சா என்ன வரும்? மாம்பழ ஜூஸ் தான் வரும். எலுமிச்சை எடுத்தா எலுமிச்சை ஜூஸ் தான் வரும். பிறரை தொந்தரவு செய்யப்படும் பொழுது நாம் தருவது என்ன? நாம எப்படி இருக்கிறோமோ அதே தான் நம்மளுடைய குணம் இருக்கும். குணம் இருக்கும்போது செயல் இருக்கும். செயல் இருக்கும்போது நாம வீழ்ச்சி அடைகிறோம். இல்லைங்களா? இதே தான் நம்ம வீட்லயும் பின்பற்றுவாங்க, நம்ம சமுதாயத்திலையும் பின்பற்றுவாங்க. அப்ப கோபத்தை தூண்டும் சூழ்நிலையை பொறுத்து கொள்ளும் திறமையை கொண்ட ஒருவர் சிறந்த நபரா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். இது சில பிரபுபாதாவுடைய ரொம்ப அழகான வாக்கியம். இது ஒருத்தர் யாருமே கோபம் தூண்டுற மாதிரி அந்த சூழ்நிலையை உருவாக்கவே கூடாது. நம்ம அவன் தவறு பண்ணிட்டான், முடிஞ்சிருச்சு, இனி தவறு செய்யக்கூடாதுன்னு தந்தா போனமே தவிர இன்னும் அவனை டிகர் பண்ணிட்டே இருந்தோம்னா நல்லா இருக்காது. கூட பாருங்க, அமெரிக்கா என்ன பண்றான், நம்ம மேல 50% போட்டான், வரி போட்டு விட்டான். இப்ப நம்ம இந்தியா வரி போட்டோம்னா அவன் பாருங்க பிரச்சனை தான் வரும். அதே நம்மளுடைய இப்ப யாரு ஆட்சி ஆள்றா? கர்மயோகி ஆட்சி ஆள்றாரு. அப்புறம் அவர் என்ன பண்றாரு பாருங்க, பொறுமையா சிந்திச்சு செயல்படுறாரு. திருப்பி வரி போட்டான்னா ஆகும், கண்டிப்பா பிரச்சனை தான் வரும். அவன் தான் மூடன், நம்மளும் மூடனா. நம்ம அதுக்கு என்ன மாற்று வழி என்ன அப்படின்னு நம்ம யோசனை பண்றோம். இல்லைங்களா? அது போல நம்ம செயல்படணும். கர்ம யோகியா நம்ம செயல்படணும். எதிர்மறையா நம்ம செயல்பட்டோம்னா நமக்கு பிரச்சனை தான், அவன் கூட நமக்கு வந்துடும். அதுக்கு என்ன மாற்று வழி? இது கர்ம யோகியால் தான் செய்ய முடியும். இல்லைங்களா? கோபத்தை தூண்டும் சூழ்நிலையை பொறுத்து கொள்ளும் திறமை கொண்ட ஒருவர் சிறந்த நபரா என்று தீர்மானிக்கப்பட வேண்டும். இல்லைங்களா? அப்போ ஆசைகளின் இயற்கை பாருங்க, அதிதி பாதுகாப்பு, மனக்கசப்பின்மை. ஆனா திதி பாத்தீங்கன்னா இந்திரனை கொல்ல வேண்டும் என்பது பழி வாங்குதல். யாருக்கு இருக்கு? திதிக்கு இருக்கு. அதிதிக்கு அந்த இல்ல. அந்த அவங்கள பாதுகாப்பு கொடுங்க, அந்த தாய்க்கு பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா சகோதரி தான் அவங்க. சகோதரிக்கு நல்வழி காட்டுங்க, நல்ல பிள்ளைகளை கொடுங்க, நல்ல சமுதாயத்தை மேன்மைப்படுத்துங்க அப்படின்னு தன்னுடைய கணவர்கிட்ட அந்த அம்மா புத்திமதி சொல்லு கேக்குது. இதே ஸ்ரீமத் பாகவத்துல கந்தம் 8 ஹரே கிருஷ்ணா பிரபு. 16 ஸ்லோகம் 17. பிரபு ஹரே கிருஷ்ணா 8:30 ஆயிடுச்சு பிரபு. இன்னும் கொஞ்சம் நேரம் முடிச்சிடுறேன். ஓகே. முனிவர்களின் சிறந்தவரே, மங்களகரமானவரே, வரங்களை அளிப்பவர்கள் மிக சிறந்தவரே, தயவு செய்து எங்களது நிலையை கருத்தில் கொண்டு எனது புத்திரைகளை இழந்து விட்டதை அவர்கள் திரும்பி பெறுவதற்கு வரங்களை அவர்களை அளிப்பீராக. அதிதி வேண்டுகோள். இது எப்படிப்பட்ட வேண்டுகோள் பாருங்க. இல்லைங்களா? ஸ்ரீமத் பாகவத்துல கந்தம் 8 16வது அத்தியாயம் 17வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்க. சரி, இதோட நிறுத்திப்போம். இன்னும் நிறைய இருக்கு, படிப்போம். நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணுவோம். நான் டைம் இது ரொம்ப ரொம்ப பெருசா போயின்னு இருக்கும். இன்னொரு 10 நிமிஷம் கிட்ட போவோம். நாளைக்கு படிப்போம். ஏன்னா அந்த கிளாஸ் வேற, எனக்கு 8:30 மணிக்கு அந்த கிளாஸ் வேற போய் ஆகணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்ராய கல்பசிந்திய சபானான பாவனிய விஷ்ணு நம ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரே. ஓம். டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.